भक्तिनि प्रायेण देहेषु वेदसा தானிஷிமா வந்துட்டாங்க. ஹரே கிருஷ்ணா, ஹரி போல். தானிஷிமா வந்துட்டாங்க. நம்ம மீண்டும் நாளைக்கு மீட் பண்ணலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. லீவ் பண்ணிக்கிறேன். தேங்க்யூ ஹரே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே हरे கிருஷ்ணா. कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்குமே ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा प्रणाम माताजी। பிரணாம்ஸ் பிரணாம்ஸ் हरे மாதாஜி. कृष्णा माताजी प्रणाम माताजी। பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வணக்கம் மாதாஜி. माताजी वाळू वळवणार माताजी। ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ். நேத்து கிளாஸ் உங்களுக்கு அதனுடைய இது அர்த்தம் எல்லாம் புரிஞ்சுதா நேத்து? இல்ல உங்களுக்கு ஏதாவது கன்ஃபியூஷனா இருந்ததா? ஹரே கிருஷ்ணா. ஏன்னா எல்லாமே தத்துவங்கள், அதனாலதான் உங்களுக்கு இல்ல கொஸ்டின் கேட்கிறேன் நானு. இன்னொரு தடவை சொல்லட்டுமா? இன்னொரு தடவை வேணா அதுவே திருப்பி பாத்திரலாம் மாதாஜி. ஓகே ஃபைன். ஓகே, பக்தர்களோட கருணையே கருணை தான். நான் நேற்று கேட்காததுக்கு எனக்கு இன்னைக்கு ஒரு கேட்கறதுக்கு வாய்ப்பு. கண்டிப்பா. ஜெய ராத மாதவ குஞ்ச விஹாரி. जय राधा माधव कुंज बिहारी। ஜெய ராத மாதவ குஞ்ச விஹாரி. जय राधा माधव कुंज बिहारी। जय गोपी जन वल्लभा गिरिवरदारी। जय गोपी जन वल्लभा गिरिवरधारी। जय गोपी जन वल्लभा गिरिवरदारी। जय गोपी जन वल्लभा गिरिवरधारी। यशोदनन्दन व्रजन रञ्जन। यशोदनन्दन प्रजनन रञ्जन। यशोदनन्दन व्रजन रञ्जन। यशोदनन्दन प्रजनन रञ्जन। यमुनतीरावनचारी। यमुनातीरावनचारी। यमुनतीरावनचारी। यमुनातीरावनचारी। राध माधव कुंज बिहारी। जय राधा माधव कुंज कुंज बिहारी। बिहारी। जय राध माधव कुंज बिहारी। जय राधा माधव कुंज बिहारी। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे,
Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama Rama Hare Rama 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 Hare Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Hare Krishna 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 Hare Krishna Hare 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 Rama Hare Rama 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 Hare Rama Hare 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 Krishna எல்லாருக்கும். Hare Krishna Mata. Hare Krishna Mataji Pranam Mataji. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Narayanam Namaskritya Narayanam Namaskrityam Naram Chaiva Narottamam Naram Chaiva Narottamam Devim Saraswatim Vyasam Devim Saraswatim Vyasam Jayam Udirayet. Tado Jayam Udirayet. Babadreshu Nashtabhayeshu Yam Bhagavata Sevaya Nityam Bhagavata Sevaya Bhavatya Uttama Sloke Bhagavatya Uttama Sloke Bhavate Naistike. Bhaktir Bhavati Naistuki. நம்ம முன்னாடி 6வது 7வது ஸ்லோகங்கள்ல வந்து சில கொஸ்டின்ஸ் எல்லாமே படிச்சோம் இல்லையா? இந்த இதுல ஒரு நிமிஷம். சுருக்கமா சொல்லிடுங்க மத்தாஜி. இல்ல ஒரு 5 நிமிஷம் நீட்டாவே. என்னென்ன கொஸ்டின்ஸ், அதாவது என்னெல்லாம் வந்து மன்னர் ரகுகண்ணன் வந்து யார ஜடபாரதரை வந்து வசைப்பாடுகிறார் அப்படிங்கிறத வந்து நாம படிச்சோம் இல்லையா? கிரிட்டிசிசம்னு சொல்லுவாங்க இல்லையா? ரகுகண்ணன் என்ன சொல்றாரு 6வது ஸ்லோகத்துல வந்து என்ன சொல்றார், நீ ரொம்ப டயர்டா இருக்க, இந்த பல்லக்கு தூக்குறதுனால நீ ரொம்பவுமே டயர்டா இருக்க, அதுவும் எப்படி பல்லக்கு நீ ஒருத்தனையே தூக்கின்னு இருக்க இல்லையா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? சின்ன குழந்தைங்களை கூட நாம என்ன பண்ணுவோம், நீ ரொம்ப படிச்சு கிழிச்சிட்ட, நீ அதனாலதான் இவ்வளோ ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்திருக்க சொல்றோமா இல்லையா? அங்க பார்த்தா ஃபெயில் ஆயிருப்பாங்களோ இல்லை ஏதோ ஒன்று இருக்கும், சும்மாவே டைம் பாஸ் பண்ணியிருப்பாங்க, படிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழல் எல்லாம் வரும்பொழுது நக்கலா பேசுறது வந்து நம்ம உண்டு இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிலையில இப்போ ஜடபாரதர் என்னவா இருக்கார் ஆக்சுவலி, அந்த 4 புறம் பல்லக்குல ஒரு புறம் பல்லக்க வந்து அவர் தாங்கி செல்லக்கூடிய அந்த நிலையை கொடுத்தாங்க. ஸோ அதாவது 3 பேர் இருக்காங்க, 4வது ஒரு நபர் இல்லாதனால அங்க யாரையாவது ஒருத்தரை பிடிச்சி போடணுன்றதுக்காக இவர் அந்த இடத்துல இருந்தனால திடகாத்திரமா இருக்கிறதுனால இவரால் அந்த பல்லக்க தூக்க முடியும்னு நினைச்சு அந்த காவல் தலைவன் என்ன பண்றான், இவரை வந்து அழைச்சி பல்லக்க தூக்க சொல்றாரு. ஸோ அப்போ இந்த ஜடபாரதர் என்ன பண்றாரு, அவரும் வந்து ஓகே ஃபைன், அவர் தான் எதுவுமே பேச மாட்டார் இல்லையா?
ஊமையும் செவி, அதாவது ஊமை மற்றும் வந்து அதாவது காது கேட்காதவங்க, கண்ணு தெரியாதவங்க, உண்மத்தன் மாதிரி இருந்தாரு. உண்மத்தர் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அவர் இருந்துடுறாரு இல்லையா? ஸோ அதுதான் நம்ம படித்தோம். ஸோ கூப்பிட்ட பிறகு அவர் எதுவுமே அதை மறுக்கிறதே கிடையாது, எந்த வேலையுமே இல்லையா? ஸோ அவர் பேசணும் இல்லையா? மறுத்தால் அவர் வந்து பேசணும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக அவர் என்ன பண்ணுறாரு? யார் என்ன சொன்னாலுமே அதை செய்கிறார். அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் அந்த முந்தைய அத்தியாயத்தில் நம்ம படிக்கும்பொழுது அந்த கொள்ளைக்காரர்களுக்கு வந்து காளி தேவிக்கு பலி கொடுக்கறதுக்கு அவரை தயார்படுத்தி அழைத்து சென்ற போது கூட அவர் வந்து பேசுறது கிடையாது. அப்போ தன்னுடைய பிராணனே செல்லக்கூடிய ஒரு நிலைக்கு வந்த பொழுது கூட வந்து ஜடபாரதர் வந்து எதையுமே வந்து பேசவே இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு அவர் வந்து இறைவனுடைய தொண்டுல வந்து தன்னை ஆழ்த்தி கொள்ளணும்ன்றதுல வந்து ரொம்ப உறுதியா இருந்தார். அதனால்தான் அவர் வந்து தன்னுடைய நிலையை வந்து யாரிடத்துலையுமே வந்து எடுத்துரைக்கவே இல்லை. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல இப்போ கீழே இருக்கக்கூடிய எறும்பு, புழு, பூச்சி எதையுமே மிதிக்க கூடாதுன்றதுக்காக, மிதிக்காமல் செல்லணுன்றதுக்காக அந்த பல்லக்க வந்து அவர் இப்படி அப்படி வந்து அவர் வந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றார். ஆனா அதை வந்து அவர் சொல்றதே கிடையாது இல்லையா? வெளியில சொல்லாம அந்த எறும்புகள் சைலண்ட் கண்ட்ரிபியூஷன், இதுதான் குவாலிட்டி ஆஃப் அ வைஷ்ணவா. ஓகே, ஒரு வைஷ்ணவா என்ன பண்ணுவான்னா, நான் இந்த வேலை செய்ய போறேன், இந்த இதுக்காக இதை தவிர்க்கிறதுக்காக நான் இதை செய்யறேன் அப்படின்லாம் வந்து எங்கேயுமே பிரகடனம் படுத்த மாட்டாங்க. ஓகே, ஸோ அவங்களுடைய பக்தி தொண்டை வந்து அவங்க சைலண்டா கண்ட்ரிபியூட் பண்ணிட்டு போவாங்க. ஸோ உண்மையான பக்தன் வந்து ஷோபாஜி பண்ண மாட்டார். ஓகே, உண்மையான பக்தன் வந்து அதாவது ஆர்டிஃபிஷியலா, அதாவது செயற்கை முறையில வந்து தனக்கு பக்தி பாவம் இருக்குன்றத வந்து கண்டிப்பாக வெளிப்படுத்த மாட்டாங்க. உண்மையிலேயே பக்தி பாவம் இருந்தாலும் அதை 10 பேர் முன்னாடி காட்டிக்கொள்ளவே மாட்டார்கள் இல்லையா? கண்ணில் தண்ணி வரலாம் இல்லையா? இதெல்லாம் வந்து யாருக்குமே காட்டிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு உள்ளுக்குள்ளேயே அதை வந்து உணர முடியும். ஸோ சைலண்டா வந்து செயல்படக்கூடிய பக்குவத்தை பெற்றவர்கள். ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஜடபாரதரை வந்து வெளிப்புற தோற்றத்தால வந்து எடை போட முடியாது. இப்போ ஒவ்வொருத்தர், நீங்க எல்லாரும் கூட இருக்கீங்க, உங்க மனதுக்குள்ள என்ன இருக்குன்றது வந்து உங்களுக்கு மட்டும்தான் ஃபர்ஸ்ட் தெரியும். ஒருவேளை நேரடியா பார்க்கும் பொழுது உங்களுடைய பாவத்தை கொண்டு கொஞ்சமா நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். ஆனா முழுமையா நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியாது. சில பேர் உள்ளுக்குள்ள குரோதமோடு இருப்பாங்க, ஆனா வெளிக்குள்ள சிரிச்சுட்டே இருப்பாங்க இல்லையா? சில பேர் வெளியில வந்து சோகமா இருப்பாங்க, ஆனா உள்ளுக்குள்ள சைலண்டா இருப்பாங்க இல்லையா? அதாவது உள்ள இருக்கக்கூடிய பாவமும் வெளியே இருக்கக்கூடிய பாவமும் வந்து சிங்கப் ஆகிறது வந்து அவ்வளவு சுலபமே கிடையாது. எதையுமே இல்லாத இருக்கக்கூடிய ஒரு மனசுலதான் உள்ளேயும் வெளியிலையுமே ஒரே மாதிரி தோணக்கூடிய ஒரு பக்குவத்துக்கு வந்திருப்பாங்க இல்லையா? ஆனா அதை வந்து முழுமையா வெளிப்படுத்த மாட்டாங்க. தூய்மையா இருக்கக்கூடிய ஹிருதயம் வந்து வெளியில கண்டிப்பா தெரியும் இல்லையா? அதே மாதிரி வந்து சில பேர் கோபம் வரும். ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா கோபத்தை வந்து அப்படியே அக்னி ஜுவாலை மாதிரி காட்டுவாங்க ஃபேஸ்லேயே இல்லையா? அவங்களுக்கு பிடிக்காதது ஒன்று நடந்து விட்டா அதை வந்து ஏத்துக்கவே முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மனிதருடைய பாவத்தையுமே நாம பார்க்கின்றோம். ஆனால் இங்கே ஜடபாரதர் ஊமை செவிடு இல்லையா? இந்த மாதிரியான நிலையில இருக்கிறது, அவர் ஊமையா இருக்கார், செவிடாக நான் இருக்கின்றார், நடிக்கல. அந்த நிலையில தன்னை வந்து ஆழ்த்தி கொள்கிறார் அவர். ஓகே, நடிக்கிறது இம்மிடியட்டா வெளியே வந்துடும். ஓகே, அதாவது நமக்கு கோவமா இருந்தா கூட சில சமயத்துல பேச மாட்டோம் இல்லையா? ஆனா எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க எதையோ ஒண்ணு சொல்லி நம்மள பேச வைக்கணும்னு நினைச்சு நம்ம சிரிக்க வேண்டிய சுச்சுவேஷனுக்கு எடுத்துட்டு வந்துருவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயமும் இவரிடத்தில் எடுபடாது. ஸோ அதனால இப்போ மன்னர் ரகுகன் என்ன பண்றாரு, ஆக்சுவலி உனக்கு ரொம்ப வயசாயிடுத்து இல்லையா? அதனாலதான் உன்னால பல்லக்கு தூக்க முடியல, நீ ஒருத்தந்தான் தூக்கின்னு இருக்க இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ இவ்வளோ அதாவது உறுதியா இருக்க உன் உடலு, நீ ஒருத்தனே தூக்கக்கூடிய நிலையில இருக்க, ஆனாலும் உனக்கு 3 பரமும் வந்து சப்போர்ட் கொடுத்தும் கூட நீ என்ன பண்ற, நீ அதை வந்து ஸ்ட்ரெயிட்டா எடுத்துட்டு போக மாட்டேங்க. அப்படி டைரக்டா சொல்றதுக்கு பதிலா வஞ்ச புகழ்ச்சி அணி, எக்ஸாக்டா சொல்லணும்னா இல்லையா? ஸோ இதுதான் தமிழ்ல ரைட் வேர்டு. ஓகே, வஞ்ச புகழ்ச்சி அணி. ஸோ மேலும் உனக்கு ரொம்ப வயசாயிடுது, அதாவது ரொம்ப இளமையா இருக்க, ஆனா அதுக்கு வந்து ஆப்போசிட்டா சொல்றது ஆரோக்கியமும் கிடையாது இல்லையா? ஆனா அவர் நல்ல ஆரோக்கியமா இருக்கார். ஸோ உனக்கு இந்த கால் முட்டியெல்லாம் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங் கிடையாது. வயசான பிறகு எல்லாருக்கும் வரக்கூடிய ஒன்று தான்.
அதனால உனக்கு இப்பயே வந்தாச்சு, நீ இப்பவே வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. ஸோ இவர் தான் அங்க இருக்கக்கூடிய மற்ற 3 பேருக்குமே வந்து ஒத்துழைக்க மாட்டேங்கிறார். ஆனா அவர் ஒத்துழைக்க மாட்டேன்றது வந்து காரணம் இருக்கு இல்லையா? ஆனா அந்த மற்ற 3 பேர் வந்து கீழே என்ன இருந்தாலும் அதை வந்து மிதித்து கொண்டு செல்லக்கூடிய அத்தகைய அஜ்ஞானத்தில் இருக்கக்கூடியவங்க. இவர் அதை உணர்ந்து பிற உயிர்களும் வாழ்வதற்கு தான் இந்த பிரபஞ்சமும் படைக்கப்பட்டிருக்கு. நாம மாத்திரமே வாழ்றதுக்கு கிடையாது இல்லையா? அதனால அந்த ஜீவன்களுக்கு இடையூறு கொடுக்க கூடாது என்ற அந்த உணர்வு கொண்டு அவர் செய்யக்கூடிய அந்த நிலை வந்து மற்ற 3 பேருக்குமே புரியாது. அவர் எதுக்கு இப்படி டான்ஸ் போடுறாருன்றது வந்து அவங்களால புரிஞ்சுக்க முடியல. அவங்க 3 பேருமே வந்து கஷ்டப்படுறாங்க. மற்ற 3 பேர் இவர் இப்படி இப்படி போறதுனால அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் வரணும் இல்லையா? ஸோ பல்லக்கு வந்து ஒருத்தர் வந்து ஸ்ட்ராங்கான நபர் ஒரு பக்கம் இழுத்தாங்கன்னா இன்னொரு பக்கம் வந்து மற்ற 3 பேருமே வந்து அந்த வழிக்கு தான் போய் ஆகணும். ஸோ இப்படி இந்த 3 கேள்விகள் வந்து கேட்குறாரு இல்லையா? ஸோ இந்த இடத்துல எஸ், அப்போ இது எல்லாமே கரெக்டு தான். அதாவது எனக்கு வயசாயிடுது, அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து சுகம் கிடையாது, அதுக்கப்புறம் வந்து இந்த கொஷின்ஸ் எல்லாத்தையுமே அவர் வந்து ஏத்துக்கிறார், பின்னாடி வரும். மேலும் இது ஆர் யூ டெட் டெஸ்பைட் ஆஃப் த லைஃப் வித் இன் யுவர் பாடி, அதாவது அதாவது நீ என்ன அதாவது ஜடமா அப்படின்னு கேட்குறாரு ஆக்சுவலி இல்லையா? டெட் மெட்டீரியல்னா என்ன அர்த்தம்? ஜடமா நீ ஏன் இப்படி பண்ற அப்படின்ற ஒரு கொஷின். ஏன்னா கண்டினியூஸா ஜிக்ஸாக்ல போறதுனால அவர் வந்து கொஸ்டின் கேட்கிறாரு. ஆனா உள்ளுக்குள்ள சுவாசம் வச்சிருந்தானே இருக்கேன் இந்த உடல்ல, அப்புறம் ஏன் இப்படி வந்து ஜடம் மாதிரி ஆடுற அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்கிறாரு. ஸோ அப்புறம் வந்து நான் உன்னுடைய எஜமானன்ன்றது உனக்கு தெரியாதா? இப்ப கோவத்தோட பேசுறாரு யாரு? மன்னர் ரகுகணன். ஓகே, ஸோ நான் உனக்கு தண்டனை கண்டிப்பா கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ஆக்சுவலி நீ என்ன பைத்தியமா? ஸோ ஏன் இப்படி வந்து என்னது கீழ்ப்படியாம செயல்பட்டு கொண்டிருக்க அப்படின்னு சொல்றது வந்து நான் உனக்கு தண்டனை தரப்போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். ஸோ இப்போ ஜடபாரதர் வந்து அதுக்கான ரிப்ளை வந்து கொடுப்பாரு. ஸோ ரிப்ளை ஃபர்ஸ்ட் கமெண்ட் இல்லையா? ஸோ என்னன்னா, நீ என்ன உனக்கு என்ன முடியாம இருக்கா, உடம்பு முடியாம இருக்கா அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்கும்போது அந்த வெரி பிகினிங் கொஸ்டின் 6ல் கேட்டப்போ, ஆமா உங்களுடைய வார்த்தைகள் எல்லாமே வந்து கரெக்டு தான், அது வந்து நான் வந்து வஞ்ச புகழ்ச்சி அணியில் நீங்கள் பேசினதா நான் எடுத்துக்கல இல்லையா? ஏன்னா நான் வந்து இந்த உடலோட ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு ஆன்மா, அவ்வளோதான். ஸோ அதனால பீயிங் டிட்டாச்ட் ஃப்ரம் த பாடி ஐ எம் நாட் ஃபெட்டிக்டு கேரிங் த பேலிக்கல், அதாவது உடலோட பார்க்கும் பொழுது தான் நமக்கு இந்த அயர்வு இதெல்லாமே. ஆனால் ஆன்ம நிலையில இருந்து நோக்கும் பொழுது எனக்கு அயர்வு என்பதே கிடையாது அப்படிங்கிறது வந்து எடுத்துரைப்பார். இது வந்து 9வது ஸ்லோகத்தில் வரக்கூடிய ரிப்ளை இது. மேலும் வந்து இந்த உடல் தளத்திலிருந்து சொல்லக்கூடிய அறிகுறிகள் எதுவுமே வந்து ஆன்ம தளத்தில் வந்து அப்ளிகபிள் ஆகாது இல்லையா? அதாவது அதில் வந்து நாம் அப்ளை பண்ணவே முடியாது இல்லையா? உடலுக்கே வேறு விதமான நிலைகள் வந்து உண்டு, ஆன்மாவுக்கான நிலையே வேறு. ஆன்மா நித்தியமானது இல்லையா? மரணமற்றது, பிறப்பற்றது இல்லையா? பழமையானவன், இப்படி எல்லா அதை வந்து நம்ம ஆயுதத்தால் வெட்ட முடியாது, நீரால் நனைக்க முடியாது, காற்றால் உலர்த்த முடியாது இல்லையா? நெருப்பால் எரிக்க முடியாது, எந்த ஒரு ஆயுதத்தாலையுமே அதை வந்து துண்டிக்கவும் முடியாது இல்லையா? இதுதான் ஆன்மாவுடைய குவாலிட்டி. 2nd சாப்டர் பகவத்கீதையில படிச்சிருக்கோம். நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தகதி பாவக இல்லையா? ஸோ அந்த ஸ்லோகத்துல அந்த கருத்துக்கள் வருகிறது. இது குவாலிட்டி ஆஃப் த ஆத்மா. ஸோ இப்படி இந்த உடலுக்கு தான் வந்து வயோதிகம், உடலுக்கு தான் எல்லா உபாதைகளுமே, வலி வேதனை எல்லாமே உடலுக்கானது தவிர இந்த ஆன்மாவுக்கானது கிடையாது அப்படிங்கிறது வந்து எடுத்துரைக்கிறார். மேலும் இன்னொன்னு, நீ என்ன ஜடமா அப்படின்னு வந்து கேட்குறாரு ஆக்சுவலி. ஸோ அப்போ அவர் சொல்றாரு, ஸோ இன் திஸ் கேஸ் எல்லாமே வந்து, அதாவது இந்த ஜடம் என்பது இந்த உலகத்துல முதலும் உண்டு முடிவும் உண்டு, அதே மாதிரிதான் இந்த உடலுமே வந்து முதலும் உண்டு, பிறக்கிறோன்ற அந்த முதல் உண்டு, மரணம் என்பதும் முடிவு என்பதும் இருக்கின்றது. அதாவது இந்த இடத்துல சொல்ல, அன்பிற்குரிய மன்னரே, உயிரோடு இருந்தும் இறந்தவனாக இருக்கின்றேன் என்று நீ என்னை குற்றம் சாட்டினாய் இல்லையா? இது குறித்து நான் கூறுவது என்னவென்றால், எங்கும் இதே நிலைத்தான் என்பதுவே. எஸ், எல்லா இடங்களிலுமே இதுதான் சுச்சுவேஷன். ஏனெனில் உலகில் ரீதனான எல்லாவற்றுக்கும் ஆரம்பமும் உண்டு, அதுபோல் முடிவும் உண்டு.
இல்லையா? இந்த உடல்ல இந்த உலகத்துல ஜனிக்கக்கூடிய எல்லாமே வந்து ஆரம்பம் மற்றும் முடிவு உண்டு. ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் நித்தியமானது, இது ஆத்மா. ஓகே, உன்னை அரசனாகவும் எஜமானனாகவும் நினைத்து கொண்டு நீ என்னை கட்டளையிட முயற்சிக்கும் வரை இது தவறாகவே முடியும். காரணம், இந்நிலைமைகள் நிரந்தரமானவை என்று. இன்று நீ அரசன், நான் சேவகன். இந்நிலை வந்து நாளை வந்து இதே நிலை இருக்காது, இல்லையா? நீ எனது சேவகனாகவும் நான் உனது தலைவனாகவும் ஆகலாம். இவை தெய்வத்தினால் உருவாக்கப்படும் தற்காலிக சூழ்நிலைகளே ஆகும். ஸோ அவர் சொல்றார், நான் தான் உன்னை எஜமானன், நான் சொல்றபடிதான் நீ கேட்கணும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் சொல்றாரு, இல்லையா? நீ நேரடியாக செல். இவன் நேரடியாவே பார்த்து சொல்றானா மாதாஜி? நேரடியாவே சொல்றார். ஓகே, அவர் அவனுடைய மனசுல சொல்றானா இல்ல நேரடியாவே சொல்றானா? இல்ல, நான் வந்து நேரடியாவே பேசுறாருல, ரகுகணன் சொல்றாருல்ல, அதுக்கான பதில வந்து சொல்றாரு, ரிப்ளை பண்றாரு. ஓகே, ரகுகணனுடைய கேள்விகளுக்கு பதில். இன்னொரு சந்தேகம் மாதாஜி, அவர் வந்து தன்னுணர்வு பெற்றவர் தானே மாதாஜி அவரு? எல்லாம் அத வந்து அவர் புரிஞ்சிருக்காரா மாதாஜி? நமக்கு நாம வந்து ஃபுல்ஃபில் ஆயிருக்கோம் அப்படிங்கறது அவருக்கு புரியுதா மாதாஜி? கண்டிப்பா கண்டிப்பா புரியும் மாதாஜி. ஏன் புரியாது சொல்லுங்க? உள்ளதை உள்ளபடி உணரக்கூடிய பக்குவம் கொண்டவர்கள் வந்து தன்னுணர்வுல நிலை பெற்றவர்கள் தான். ஒரு விஷயம் ஃபீல் பண்றாரு இவரு. ஏன்னா பித்தனா இதாயிட்டு இருக்காரு, ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி ஆக்ட் தான் பண்றாரு, இல்லையா மாதாஜி? அவர் இருக்காரு. ஏன்னா அவ்வாறு இருந்தா தன்னை யாருமே வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்கன்றதுக்காக குளிக்காம, இல்லையா, அழுக்கோட பூநூல், அழுக்கோட இருக்கக்கூடிய பூநூல் இப்படி இருக்கிறதுக்கான காரணம் என்ன? அவர் நல்லா இருந்தாக்கா எல்லாருமே வந்து அவர்கிட்ட நிறைய பேச ஆரம்பிப்பாங்க, இல்லையா? இப்போ நான் உங்ககிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்கேன், இதே வந்து நேரா உங்களை சந்திக்கும் பொழுது நான் பாக்குறதுக்கே வந்து ஒரு அருவருப்பான ஒரு நிலையில இருந்தேன்னா, இவங்க தானா கிளாஸ் எடுக்கிறாங்க அப்படின்ற ஒரு டவுட் வந்துடும் உங்களுக்கு, இல்லையா? அதுக்கப்புறம் இவங்ககிட்ட போய் பேசலாமா வேணாமா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கும். ஆனா இப்ப இங்க நான் என்ன மாதிரி தோற்றம் இருக்கிறதோ அதே தோற்றம் நீங்க நேரடியா பார்க்கும் பொழுது தேடி வந்து பேசுவீங்க, இல்லையா? ஸோ எல்லாமே வெளிப்புறம் உடல் தளத்துல இருக்கக்கூடிய தோற்றத்திற்கு தான் வந்து முதல்ல ஐடென்டிஃபை பண்றோம். ஓகே, ஏன்னா நமக்கு அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு ஆளை ஜட்ஜ் பண்றோம். உடல் தளத்துல இருந்து தான் நாம முதல்ல பாக்குறோம், இல்லையா? ஏன்னா நாம பார்க்கக்கூடிய நோக்கங்கள் எல்லாமே வந்து ஆன்மீக தளத்துல கிடையாது, பௌதிக தளத்துல இருந்துதான். பௌதிக தளத்துல இருந்து நோக்கும் பொழுது அனைத்துமே உடல் தளம் தான். ஸோ அனைத்துமே உடல் தளம் என்னும் பொழுது நம்மளுடைய சுற்றுச்சூழல், இல்லையா, மற்றும் நம்ம யாரோட பேசுறோம், அவங்களுடைய வார்த்தைகள் எப்படி அவங்க நமக்கு வந்து பதில் அளிக்கிறாங்க, நாம எப்படி அவங்களோட கோஆபரேட் பண்றோம், இதெல்லாம் கொண்டுதான் ஒரு மனிதன் வந்து எந்த குணாதிசயத்தோடு இருக்கான் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்க முடியும். ஆனா ஜடபாரதர் வந்து அந்த ஒரு வாய்ப்பையுமே மன்னர் ரகுகணனுக்கு கொடுக்கல, இல்லையா? வெளிப்புற தோற்றத்துல வந்து பார்ப்பதற்கு வந்து தூய்மையற்ற நிலையில இருந்த அவர், இல்லையா, பைத்தியக்காரனை போல வந்து இருந்த அவர், அவங்களுக்கு வந்து ஒரு ஆள் குறைந்தது, இல்லையா? அதனால அந்த பல்லக்கு தூக்குறதுக்காக தான் அவரை வந்து அழைச்சாங்களே ஒழிய மற்றபடி அவருக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்தோ இல்லை வந்து அதாவது ரெஸ்பெக்ட் கொடுத்தோ நீ வந்து வாங்கோ அப்படின்ற அந்த இதெல்லாம் கிடையாது, இல்லையா? அவங்களுக்கு இவரை உபயோகப்படுத்தி வேலை பண்ணிக்கணும், அவ்வளவுதான். அவன் பைத்தியமானா இருக்கட்டும், என்னவானா இருக்கட்டும். இப்போ ஒரு பக்கம் பல்லக்கு தூக்குறதுக்கு ஆள் கிடையாது, அதுக்காக நம்ம வந்து கண்டிப்பா அழைச்சிக்கணுன்றதுக்காக அங்க இருக்கக்கூடிய அந்த காவலாளியினுடைய தலைவன் வந்து அழைக்கிறார், இல்லையா? சோ இவருடைய தோற்றம் பெருசா அவங்க கன்சிடர் பண்ணல. அவங்களுக்கு பல்லக்கு தூக்குறது அவங்களுடைய குறிக்கோள் என்ன? பௌதிக செயல், இல்லையா? அதாவது அந்த செயல் கண்டிப்பா செய்யணும். மன்னர் ரகுகணன் வந்து அவர் ஒரு ஆசிரமத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார், இல்லையா? சோ அந்த ஆசிரமத்திற்கு செல்வதற்கு இங்க வந்து இந்த ஜடபாரதர் வந்து உதவி புரியணுன்றது வந்து அங்கே அவருமே வந்து நிலத்துல உழுது வேலை பண்ணிட்டு இருந்த அவரை நேரடியா பார்க்கும்போது பல்லக்கு தூக்குறதுக்கு யாரும் இல்லாததுனால அவரை அழைச்சிடுறாங்க, இல்லையா? அதனால வந்து பல்லக்கு தூக்குறதுக்காக ஜடபாரதர் வந்துடுறார். அவர் ஒன்றும் விருப்பம் கொண்டு வரல. ஆனா ஜடபாரதர் அவ்வாறு அவரை சுற்றி வந்து ஒரு வளையத்தை வந்து அவர் மேற்கொண்டு விட்டார், இல்லையா? பைத்தியக்காரத்தனமா, உடல்ல வந்து தூய்மையற்ற நிலை, இதெல்லாம் எதுக்கு வச்சாங்கன்னா யாருமே வந்து கிட்ட வரக்கூடாது. இதே மாதிரி சூழ்நிலை வந்து சேம் இவருக்கு யாரு ரிஷபதேவருக்குமே வந்தது, இல்லையா? ரிஷபதேவர் வந்து அவதூதராக உடல்ல எந்த துணியும் இல்லாம அந்த பக்கம் அலைஞ்சப்போ ஏன் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் வந்து நம்ம ஊர்ல கூட நம்ம வந்து பார்த்துருக்கலாம், இல்லையா? நான் திருவிழாயத்துல பார்த்துருக்கேன்.
இப்போலாம் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஏன் இந்த பக்கம் சித்தர்கள் எல்லாம் கூட பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி ஒரு கோவணத்தை கட்டிட்டு இல்லையா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து வேற எதுவுமே இருக்காது, துணியே இருக்காது, ஒட்டு துணி இருக்காது, ஜடாமுடியோட இல்லையா, அவங்களுமே பார்க்கறதுக்கு கிளீனா இருக்க மாட்டாங்க. வெளிப்புற தோற்றத்துல ஏன் அவங்க வந்து சுத்தமா வச்சுக்கிறது இல்லைன்னா நிறைய டிஸ்டர்பன்ஸ் இல்லையா. இப்ப நீங்க நல்லா அழகா ஆடையை போட்டுட்டு ஒரு காவி உடையை கட்டிட்டு ஒரு இடத்துல உட்காந்தீங்கன்னா வந்து என்ன பண்ணுவாங்க, நம்ம கிட்ட ஜாதகம் கேட்பாங்க, நம்ம கிட்ட அருள் வாக்கு கேட்பாங்க இல்லையா. எனக்கு இந்த குறை அந்த குறை, எனக்கு இதை சொல்லுங்க அதை சொல்லுங்க. இந்த உலகாயுத விஷயங்கள்ல வந்து சொல்யூஷன் வந்து நமக்கு வந்து தேவையற்றதுன்றது நினைக்கக்கூடியவங்க யாரு, சித்த நிலையில இருக்கக்கூடியவங்க. அது எல்லாமே தற்காலிகம் தானே. இந்த கஷ்டமும் தற்காலிகம், அதை அவர்கள் வந்து சகித்து கொண்டு போகணுன்ற எதிர்பார்ப்பு வந்து அவங்க கிட்ட இருக்கு. ஆனா நம்மளால சின்ன கஷ்டத்தையுமே வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடிய அந்த இது நமக்கு கிடையாது, சகிப்புத்தன்மை கிடையாது. அதனால சின்ன விஷயமா இருந்தாலும் போயிட்டு நமக்கு அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்றத வந்து பார்த்துட்டு இருக்கணும் இல்லையா. அதனால நம்ம இப்படிப்பட்டவங்க எல்லாருமே அந்த சூழ்நிலையில போய் நமக்கு யாரென்னா சொல்லட்டும், நான் எனக்கு வந்து சொல்யூஷன் வேணும். அவங்க காவியனா இருக்கட்டும், மிஸ்டிக் யோகமா இருக்கட்டும், என்னவானா இருக்கட்டும், இந்த மாதிரி தொந்தரவுக்கெல்லாம் பயந்துதான் இவர் கூட யாரு, கௌரகேஸ்வர் தாஸ் பாபாஜி, யாரு பக்தி சித்தாந்த சாரஸ்வதி பாபாஜி, அவர் வந்து ஒரு மிஸ்டிக் யோகி. அவர் வந்து வேத சாஸ்திரங்கள் படிக்கல, பகவான் மீது பக்தி. ஸோ அவர் வந்து யாருடைய சிஷ்யர் ஆக்சுவலி, பக்தி வினோத தாகூரோருடைய சிஷ்யர் ஆக்சுவலி. ஸோ அப்படி அந்த லீனேஜில் வந்தப்போ பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரார் வந்து பாரசீக மொழி இல்லையா, சமஸ்கிருதம் இதெல்லாமே வந்து கரைச்சு குடிச்சவர். நிறைய புஸ்தகங்கள் எழுதியிருக்காருன்னு சொல்லப்படுகிறது பக்தி சித்தாந்த சரஸ்வதி. யார் மாதாஜி? பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரார் பிரபுபாதருடைய குரு. ஓகே. ஸோ ஆனா அவருடைய தந்தையினுடைய அறிவுரை பிரகாரம் கௌரகிஷோர் தாஸ் பாபாஜி கிட்ட போயிட்டு தான் அவர் வந்து தீட்சை எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு நிறைய வாட்டி அவர் போவார். ஆனா கௌரகிஷோர் பாபாஜி வந்து தனக்கு குவாலிஃபிகேஷன் கிடையாது. ஏன்னா சீடன் வந்து அதிகமா படிச்சிருக்கான், நாம அந்த அளவுக்கு படிக்கல இல்லையா. ஸோ குருனுடைய குவாலிஃபிகேஷன் வந்து நம்ம ஏட்டுக்கல்வி வச்சு நம்ம பார்க்க முடியாது சில சுச்சுவேஷன்ஸ்ல, எல்லா சுச்சுவேஷன்லும் கிடையாது. ஆனா வேத சாஸ்திரங்கள் அவங்க விற்பனரா இருக்கணும். தட் இஸ் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஆஸ் பர் த சாஸ்திரா. ஆனா சில சமயங்கள்ல வந்து அது எக்ஸப்ஷன். ஓகே. ஸோ அதாவது ஒருத்தவங்க வந்து அவங்களுடைய கோட்டா ஆல்ரெடி முடிச்சு வந்திருப்பாங்க, அந்த சாஸ்திரங்கள் கூட முடிச்சுட்டு வந்தா இங்க வெறுமனே பக்தியில இருக்கக்கூடியவங்களுமே உண்டு. ஓகே. ஸோ இட் ஆல் டிபெண்ட்ஸ் நம்ம எந்த லெவல்ல வந்து நம்முடைய பக்தி வந்து போன ஜென்மத்துல வந்து ஹோல்டா இருந்துச்சோ முடிஞ்சதோ அங்கிருந்து தான் நம்ம வந்து தொடங்குவோம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது கௌரகிஷோர் தாஸ் பாபாஜி இந்த அவருடைய சித்திகள் எல்லாம் உபயோகப்படுத்தி ஜனங்க வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வந்து தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சாங்க. அதனால அவர் என்ன பண்ணாரு, பாத்ரூம்ஸ் கிட்ட போயிட்டு இல்லையா, டாய்லெட்ரி கிட்ட போய் அங்கே போய் உட்காந்து ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஸோ அந்த இடத்துல யாரும் வரமாட்டாங்க இல்லையா, அப்படி ஒரு இது. அதனால இந்த பக்தியில வந்து திளைத்திருப்பவர்கள் வந்து செய்யக்கூடிய செயல்கள் வந்து நமக்கு டைரக்டா நோக்கும் பொழுது நமக்கு வந்து நம்மளால ஏத்துக்க முடியாது. ஆனா உண்மையிலேயே அதுக்கு பின்னாடி ஆழ்ந்த கருத்துக்கள் உண்டு என்பதை வந்து நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே. வேற ஏதாவது டவுட் இருக்கா இது வரைக்கும் சொன்னதுல? எனி டவுட்ஸ்? ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல ஜடபாரதருமே வந்து அவருடைய வெளிப்புற தோற்றம் வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியா கிடையாது இல்லையா, அணுகுவதற்கு மனிதர்கள் அணுகுவதற்கான வாய்ப்பை வந்து கொடுக்கல அவர். அவர் ஏன் அப்படி பண்ணாருன்னா மீண்டும் வந்து இந்த அதாவது மானுக்காக அவர் வந்து கருணை புரிந்து அது ஒரு அல்பமான விஷயமா அவர் செய்ததை, அதனால ஒரு பிறவி மானாக பிறந்து அதுக்கப்புறம் இப்போ இன்னொரு பிறவிக்கு வந்திருக்கோம், இந்த பிறவிலாவது நம்ம வந்து மோட்சத்திற்கான மார்க்கத்தை தேடிக்கணும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்பவுமே வந்து அவர் வந்து புரியா இருக்கார். அதனாலதான் ஜடபாரதரா வந்த பிறகு அவர் யார்கிட்டயுமே வந்து பேசல. ஏன் அவரோட தந்தை கூட இவருக்கு வேத சாஸ்திரங்கள்லாம் சொல்லி கொடுக்கணும்னு உட்கார வச்சா அதற்கு எதிர்மறையான செயல்கள் தான் செய்தார். ஆனா இவருக்கு எல்லாமே தெரியும், ஆல்ரெடி தெரியும். ஆனா அதை அவர் வெளிப்படுத்தவே இல்லை. தெரிஞ்சா அதே கர்மகாண்டால வந்து அப்பா சொல்லுவார், அப்பா சொல்ல தட்டாம இருக்க முடியாது இல்லையா, அந்த ஒரு காரணத்துக்காக அவர் அதை வெளிப்படுத்தவே இல்லை. ஸோ தெர் ஆர் மோர் ரீசன்ஸ். அதாவது ஒரு வைஷ்ணவா வந்து ஒரு செயல் வந்து தீர்மானிக்கின்றார் என்றால் அந்த தீர்மானத்துக்கு பின்னாடி 1000 காரணங்கள் இருக்கும். அது அவருக்கு மட்டும்தான் தெரியும், நமக்கு தெரியாது. வெளிப்புற தோற்றத்துல இருந்து பார்க்கும்பொழுது நமக்கு அதாவது ஓரளவுக்கு வந்து டைரக்டா பிரத்யட்சமா இருக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் தான் நம்மளால பார்க்க முடியும். ஆழ்ந்து இருக்கக்கூடிய மனதளவுல இருக்கக்கூடிய கருத்துக்களை நம்மளால கண்டிப்பா பார்க்க முடியாது. ஸோ இங்கே ஜடபாரதரை வந்து யாரு ரகுகணன் வந்து சொல்றார், நீ என்ன செத்தா, நீ என்ன ஒரு
மறக்கட்டையா நீ? ஓகே, உனக்கு நான் தண்டனை கொடுக்க போறேன், நான் யார் தெரியுமா, உன்னுடைய எஜமானன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். முந்தைய ஸ்லோகங்கள்ல படிச்சிருக்கோம், 9th ஸ்லோகத்துல எல்லாம். அதற்கு வந்து பதில் அளிக்கிறார் இல்லையா? எஸ், நான் ஜடம் தான் அப்படின்னு சொல்றார். யாரு அது? நாலேஜ், அதாவது ஞானத்துல இருந்து பார்க்கும்பொழுது நாம ஜடம்தான். உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவன் நான் வேறானவன். ஸோ இந்த ஜடத்திற்கும் ஜீவனுக்கும் எந்த ஒரு அதாவது சம்பந்தமே கிடையாது. இந்த உலகத்துக்கு வரும்பொழுதுதான் இந்த ஜடமும் ஜீவனும் ஒன்னா சேர்ந்து இந்த இடத்துல நாம பிறக்கிறோம் இல்லையா? ஒரு குணாதிசைக்கு ஏற்றவாறு ஒரு விலங்கு பிறவியோ இல்லை வந்து பறவைகளோ இல்லை நீர்வாழ் பிறவிகளோ எந்த மாதிரியான பிறவி எடுக்கணும்ன்றது வந்து நமக்கு விதிக்கப்பட்டிருக்கோ அந்த பிறவியை வந்து நாம எடுக்கிறோம் இல்லையா? மனிதனாகப்பட்டவனுக்கு மனது என்பக்கூடிய எக்ஸ்ட்ரா ஒண்ணு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இப்போ எஸ், நான் ஜடம் தான், நீ ஜடமான்னு கேட்டதுக்கு ஆமா அப்படி சொல்றாரு அவர் வந்து. ஸோ அவர் வந்து சொல்லக்கூடிய பிளாட்ஃபார்ம் இது ஆன்மீக தளத்துல சொல்றாரு. இவர் வந்து கேட்ட கேள்வி என்ன தளம்? பௌதிக தளம். ஏதாவது டவுட் இருக்கா? பௌதிக தளத்திலிருந்து கேள்விகள் கேட்கப்பட்டது, ஆனால் ஆன்மீக தளத்தில் வந்து விளக்கத்தை வந்து கொடுத்துருக்கார் இல்லையா? ஸோ மேலும் 2வது கொஸ்டின் என்ன கேட்டார் ஆக்சுவலி? ஸோ நான் உனக்கு தெரியாதா, அதாவது பல்லக்கில் அமர்ந்து இருந்தா அவர் தான் எஜமானன் இல்லையா? ஸோ அப்போ இவர் சொல்வார், நான் அதாவது எஜமானன் என்பது இன்றைக்கு நீங்க அரசனாக இருக்கலாம், நான் இன்னைக்கு சேவகனா இருக்கலாம், ஆனா இந்த பதவி வந்து நிரந்தரமானது கிடையாது. இங்கே வாழக்கூடிய வாழ்க்கையே வந்து நிரந்தரமற்ற வாழ்க்கை. ஸோ நாளைக்கு நான் அரசனாகலாம், நீங்க எனக்கு சேவகனும் ஆக முடியும். ஸோ அதனால வந்து இது இந்த மாதிரியான ஒரு பொசிஷன் வந்து பர்மனன்ட் கிடையாது. இதெல்லாம் நம்ம அரசியல்வாதிக்கு தான் சொல்லணும். ஓகே, அதுக்காக தானே அலையிறோம் நம்ம இல்லையா? இதுக்காக தானே வந்து நிறைய அலையிறாங்க. மாதாஜி, இந்த மாதிரியான ஆழ்ந்த கருத்துக்களை எல்லாம் புரிஞ்சுக்கிற அளவுக்கு அந்த ரகுகுணன் இல்ல மாதாஜி? ஆமா, அவன் மன்னர் தானே ஒழிய அவனுக்கு இந்த நாலேஜ் எல்லாம் தெரியல. அவன் வந்து ஒரு ஆன்மீக குருவை தேடி நோக்கி சென்று கொண்டிருந்தான். அவனுக்கு அந்த இருந்தது, உந்துதல் இருந்தது. இப்போ இவர் இதெல்லாம் சொன்ன பிறகு அவனுக்கு வந்து சம்மட்டியால் அடிச்ச மாதிரி இருக்கும். ஓகே, இப்பதான் புரிஞ்சுக்கிறாரு அவரு. புரியும்பா, இனிமே வரும், வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல வரும். ஓகே, ஸோ அப்போ அவர் சொல்வார், எஸ், நான் வந்து ஜடம்தான், நான் வந்து இந்த ஜீவன் வந்து இந்த ஜடத்திலிருந்து வேறுபட்டவன், நான் இந்த உடல்ல குடிக்கொண்டிருக்கேன், நான் ஆன்மா. ஸோ உண்மையிலே நான் வந்து வயோதிகம், அதாவது நான் வந்து இந்த உடலுக்கு தான் வந்து ஆரம்பம் முடிவு இல்லையா? ஸோ இந்த மாதிரியான நிலைகள் உண்டு இல்லையா? அதெல்லாம் சொல்றாரு. இந்த உடலுக்கு தான் வியாதி வரும், இந்த உடல் தான் வயோதிகமாகும், இந்த உடல் தான் வந்து இந்த முட்டி எல்லாமே வந்து, அதாவது லிம்ஸ்னா ஒரு ஜாயின்ஸ். ஓகே, இந்த இந்த இடம் எல்லாமே வந்து ஏஜ் ஆன பிறகு நமக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம் இல்லையா? அந்த மாதிரி. ஸோ உண்மையில் நான் ஒருத்தன் வந்து இந்த பல்லக்க தூக்கல, ஆனா உண்மையில ஜடம் தான் நான் அப்படின்றத வந்து ஒத்துப்பாரு ஆக்சுவலி. ஸோ அப்படி இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு வந்து சொல்றாரு. 2வது வந்து நீங்க எஜமானன் நான் எஜமானன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்கு வந்து அவர் அதுக்குமே வந்து இந்த இடத்துல சொல்றாருப்பா, இன்று நீ அரசன், நான் சேவகன், நாளை இந்நிலை மாறும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து மாற்றத்துக்கு உட்பட்டது தான் இந்த வாழ்க்கையே. இந்த பௌதிக உலகத்துல எப்பொழுதுமே மாற்றங்கள் வந்து சஞ்சரித்து கொண்டே இருக்கும். ஸோ நீ எனது சேவகனாகவும் நான் உனக்கு எஜமானனாகவும் ஆகிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு இல்லையா? இது அனைத்துமே யாரால வந்து மேனேஜ் பண்ண முடியுது? பகவானால பண்ணப்படுகிறது. இது தெய்வத்தினால் உருவாக்கப்படும் தற்காலிக சூழ்நிலையாகும். அப்படின்னா இந்த உலகத்துல ஏற்படக்கூடிய அனைத்துமே வந்து தற்காலிகமான சூழ்நிலைகள் தான். இங்கே நித்தியமானது என்று எதுவுமே கிடையாது. அதை நாம முதல்ல தெரிஞ்சுக்கணும். உலகின் துன்பத்திற்கு அடிப்படை கொள்கையாக இருப்பது உடற்கருத்தே ஆகும் இல்லையா? பேசிக்கா பாடிலி பிளாட்ஃபார்ம்ல நம்ம எல்லாமே பிரத்யட்சமா பார்த்து இதுதான் உண்மையை நினைச்சுட்டு செய்யப்படுறது. கலியுகத்தில் குறிப்பாக மக்கள் உடல் ஒவ்வொரு கணமும் மாறிக்கொண்டே இருக்கிறது இல்லையா? பிறக்கிறோம், குழந்தை, அதுக்கப்புறம் வளருது இல்லையா? அதுக்கப்புறம் யவ்வனம், அதுக்கப்புறம் அதாவது மிடில் ஏஜ் இல்லையா? அதுக்கப்புறம் திருமணம், குழந்தைகள், அதன் பிறகு வயோதிகம், அதோட வந்து சேர்ந்து வியாதி. இது எல்லாமே வந்து நமக்கு மாற்றத்திற்கான ஒரு சூழ்நிலைகள் தான். ஒரே மாதிரி இருக்கிறது கிடையாது பிறந்த பிறகு. ஸோ அதுதான் இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. இதன் இறுதி மாற்றமே இறப்பாகும். ஃபைனல் சேஞ்ச் எது? இந்த உடல்ல இருந்து வெளியில போகக்கூடிய ஆத்மா இன்னொரு உடலுக்காக வந்து தயார்படுத்தி வெளியேறுதல், அதுதான் மரணம். ஸோ மக்கள் இதனை அறிந்து கொள்ள முடியாத பாமரர்களாகவே இருக்கிறது. இதை பத்தி உண்மையான ஞானம் வந்து யாருக்குமே தெரியல. இப்பிறவில் ஒருவன் அரசனாக இருக்கலாம், ஆனா மறுபிறவில் அவன் வந்து
அதே அரசனாக ஆவான்றதுக்கான எந்த ஒரு உத்தரவாதமே கிடையாது இல்லையா? எதுவானாலும் பிறக்கலாம். ஸோ அவன் அவன் மறுபிறையில் அவன் கர்மத்திற்கு ஏற்ப நாயாக கூட பிறக்கலாம் இல்லையா? சண்டாளமாக கூட பிறக்கலாம். இயற்கையின் நியதியினால் ஆத்மாவானது நீண்ட துயிலில் ஆழ்ந்திருக்கின்றது. ஸோ அதாவது இந்த ஆத்மா வந்து நித்திரையில் இருக்கு. எப்போ நம்ம உடல் தளத்திலே செயல்படும் பொழுது உண்மையிலே ஆன்மாவை பற்றியான ஞானம் இல்லாத வரைக்குமே ஆத்மா வந்து நீ துயில் கொண்டும். ஓகே, அதன் பிறகு ஒரு குறிப்பிட்ட நிலை முதலில் வைக்கப்படுகிறான், பிறகு மற்றொரு நிலைக்கு மாற்றப்படுகிறான். ஒவ்வொரு ஸ்டேஜுமே மாறிண்டே போகும். தன்னுணர்வு மற்றும் ஞானம் இன்மையினால் பந்தப்பட்ட வாழ்க்கை தொடர்கிறது இல்லையா? ஸோ ஞானம் இல்லை, ஆவித்தியினால என்ன ஆகுது, நமக்கு மீண்டும் மீண்டும் இந்த இடத்துல பிறவி எடுத்துட்டே இருக்கும். அதனால் ஒருவன் தன்னை ஆண்டான் என்றும் அடிமை என்றும் பூனை என்றும் நரி என்றும் தவறாக எண்ணுகின்றான். எஸ், அவன்தான் அரசன், நான் தான் அவனுடைய பிரஜை இல்லையா? அதுக்கப்புறம் வந்து நான் இந்த உடல்ல இருக்கேன், நான் வந்து பூனையா இருக்கேன், அதுக்கப்புறம் வந்து நாயா இருக்கேன்லாம் நம்ம நினைக்கிறோம் இல்லையா? ஸோ இதெல்லாமே வந்து ஒரு ஜீவன், அந்த ஜீவனுக்குள்ளேயே பரமாத்மா இருக்கு, ஜீவாத்மா இருக்கு, நாய்க்குள்ளேயுமே இருக்கு இல்லையா? ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளேயுமே இருக்கு. ஆனா அந்த எந்த ஜீவன் நிலையில இருந்தாலும் அவங்க வந்து இதையெல்லாம் நான் தான் செய்தேன் அப்படிங்கிற அந்த உணர்வு வந்து ஸ்ட்ராங்கா நம்ம வச்சிருக்கோம் நம்ம இல்லையா? ஸோ இதெல்லாமே பாடிலி தளத்துல இருந்து சேரும். எப்போ ஆன்ம தளத்துக்கு போறோமோ அப்போ நம்முடைய வாழ்க்கையினுடைய நோக்கம் என்னன்றது வந்து நம்மளால கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியும். மேலும் அதற்கேற்றவாறு நம்முடைய செயல்களையுமே வந்து பக்குவப்படுத்தி கொள்ள முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு நிலையை வந்து புரிஞ்சுக்கணும் நம்ம இல்லையா? சைத்தன்ய சரிதாமிரதத்துல கிருஷ்ணர் ஒருத்தரே தலைவர் அப்படின்னா அவர் தான் சீஃப் அப்படிங்கிறது வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். இது நாம் 12 முடிச்சிட்டோம்னு நினைக்கிறோம் இல்லையா? இன்னும் உன்னை அரசனாகவும் என்னை அடிமையாகவும் கருதினால் என்றால் நீ என்னை கட்டளையிடலாம். ஸோ இப்ப நீ அப்படியே நினைச்சிட்டே இருந்தீங்கன்னா உடல் தளத்துல இருந்து ஓகே நீ எனக்கு ஆணையிடு, நான் கீழ்படுகின்றேன். இதுவும் வந்து ஒரு தற்காலிகமானதான் இல்லையா? மரபாக வருகின்ற ஒன்று என்னால் கூற முடியும், அதாவது சாஸ்திர விதிகள் பிரகாரம் இருக்கிறத வந்து என்னால் எடுத்துரைக்க முடியும். இதை தவிர வேற எந்த காரணமும் நான் காணவில்லை அப்படின்னு சொல்றாரு. ஆக்சுவலி அப்படியா, யார் எஜமானன், யார் வந்து வேலைக்காரன்? அனைவருமே இயற்கையில வந்து நாம் எல்லாருமே வேலைக்காரங்க தான் இறைவன் தொண்டாற்றுவதற்கு. ஸோ அதனால உண்மையிலேயே நாம எஜமானன் கிடையாது. ஸோ பரமபுருஷ பகவான் ஒருத்தர் தான் எஜமானன், அவருக்கு கீழே நாம் எல்லாருமே தொண்டு பண்றோம். அதனால நீ வந்து இந்த இடத்துல நான் எஜமானன் நீ எஜமானன் இதெல்லாம் வந்து பேசுறது வந்து இட்ஸ் நாட் அ ரைட் திங் இல்லையா? ஸ்ரீமத் பாகவதத்தில் அகம் மாமேதி, அதாவது நான் இந்த உடல், இவ்வுடல் சம்பந்தமாக இவர் என் எஜமானன், இவர் என் பணியாள், இவள் என் மனைவி இல்லையா? இப்படி எல்லாத்தையுமே நாம் நினைக்கிறோம். இக்கருத்துக்கள் அனைத்துமே உடலின் தவிர்க்க முடியாத மாற்றம் மற்றும் ஜட இயற்கையின் காரணமானவே ஆகும். கரெக்ட். ஸோ சேம் திங், அதாவது இவன் என் மகன் இதெல்லாமே வந்து எந்த பிளாட்ஃபார்ம் நம்ம உடல் தளத்துல இருந்து நோக்கும் பொழுது, அதே வந்து ஆன்ம தளத்துல வந்து நோக்கும் பொழுது எல்லா ஜீவன்களுமே இறைவனுடைய படைப்பு, அந்த ஜீவன்கள் அனைத்துமே நன்மை அடையட்டோன்ற ஒரு பிரார்த்தனை வைப்போம். அதுதான் பக்தனுடைய குவாலிட்டி. ஒரு சாதாரண மனிதனுக்கு வந்து எஸ் ஒரு வரவு செலவு கணக்கு எப்படின்னு நம்ம பார்ப்போம், அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் இந்த வாழ்க்கையே அவங்களுக்கு வந்து. ஓகே, ஸோ மேலும் இக்கருத்துக்கள் அனைத்தும் உடலின் தவிர்க்க முடியாத மாற்றம் மற்றும் ஜட இயற்கையின் காரணமாக தற்காலிகமானவையே ஆகும். எஸ், எல்லாமே வந்து டெம்பரரி தான். கடல் அலைகளில் மிதக்கும் துரும்புகளை போல் நாம் ஒன்றாக இணைந்திருக்கின்றோம். எஸ், இப்போ நீங்க ஒரு நீர் தேக்கம் ஃப்ளோவா போயிட்டு இருக்க இடத்துல வந்து நீங்க வந்து எதையாவது போட்டீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள், அது என்ன ஆகும், அப்படியே மிதந்து அது அப்படியே ஒரு கும்பலாவே போற மாதிரி இருக்கும் இல்லையா? பார்த்துருப்போம் நம்ம இல்லையா? ஆனா அது ஒரு இடத்துல வரும்போது பாத்தீங்கன்னாக்கா அது பிரியறதுக்கான ஒரு சூழ்நிலையுமே ஏற்படும். ஸோ அது போலதான் வந்து இந்த வாழ்க்கையும் கூட நமக்கு உலகின் ஒவ்வொரு அறியாமை கடலின் அலைகளில் மிதக்கின்றோம் இல்லையா? நாம் எல்லாருமே அறியாமை என்னும் கடலின் அலைகளால் வந்து மிதிக்கின்றோம். எஸ், நாம தான் ஸ்டாம்ப் பண்றோம் இல்லையா? இயற்கையின் அலை கடல் துரும் எனும் ஆணும் பெண்ணும் மிதக்கின்றனர். ஸோ அதாவது மனிதர்கள் இந்த இயற்கையில வந்து வாழக்கூடிய சம்சார சாகரம் எனக்கூடிய அந்த நதியில வந்து நாம் எல்லாருமே நீந்தி கரை சேரணும் இல்லையா? இவர் தாம் கிருஷ்ணரின் நித்திய ஊழியர்கள் என்பதை புரிந்து கொள்ளும் பொழுது அவைகள்
மிதக்கும் தங்கள் நிலைக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்றனர். எஸ். ஸோ பகவத்கீதையில வந்து காம ஏஷ குரோத ஏஷ ரஜோகுண சமுத்பவ, அதாவது ஒருத்தர் வந்து இதனால் பாவச் செயல்கள் செய்கிறார். அந்த ஸ்லோகத்துக்கான விடைதான் இந்த ஸ்லோகம். ஒருத்தர் வந்து பாவச் செயல் தூண்டுவதற்கான காரணம் என்னன்னா, ஸோ அதாவது 90% நம்ம வந்து இந்த ரஜோகுணத்துல இருக்கும் பொழுது இல்லையா, அப்ப என்ன ஆகும்னாக்கா நம்ம ஒவ்வொரு செயலுமே வந்து நமக்கு அதனோட வந்து ஈடுபாடு, அட்டாச்மெண்ட் இல்லையா. இப்போ ஒரு பக்தியே செய்யறாங்கன்னா அந்த பக்தி கூட வந்து ஒரு பர்பஸ்க்காக செய்யற மாதிரி இருக்குமே தவிர சாதாரணமா செய்யவே மாட்டாங்க. சாதாரணமா சாமி கும்பிடவே மாட்டாங்க. இதெல்லாம் நாம ஒரு பர்பஸ்க்காக, அதுவும் இந்த ரஜகுணத்துல இந்த உலகியல் விஷயங்களுக்கு மட்டும்தான் அவங்க வந்து முக்கியத்துவத்தை கொடுப்பாங்க. ஸோ அது எல்லாமே உடல் தளம் தான் இல்லையா. ஆனா அதே வந்து ஆன்ம நிலையில இருக்கும் பொழுது வேற. தெய்வீகி ஏஷ குணமயி மம்மமாய துரத்தியா இல்லையா. இயற்கையின் மந்திரத்தின் கீழ் நாம் பணியாளர்களாகவும் எஜமானர்களாகவும் வந்து ஆகின்றோம். ஆனால் நமக்கு எல்லாருக்குமே சுப்ரீம் எஜமானர் யாரு? அந்த பரம்பொருள் தான். அவருக்கு நாம் எல்லாருமே வந்து தொண்டு புரிபவர்கள் தான். இததான் நாம புரிஞ்சுக்கணும். இங்கே நாம் இருக்கக்கூடிய பொசிஷன், இப்போ என்னுடைய ஆஃபீஸ்லேயே பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தருக்கு வந்து ஆப்ரேஷன் ஹெட்டு கொடுத்துருக்கோம் இல்லையா, ஒருத்தர் வந்து சேல்ஸ் லீடு இருக்காங்க இல்லையா. அந்த மாதிரி எல்லாம் ஒரு ரோல்ஸ் எல்லாமே வந்து கிரியேட் பண்றது, தட் இஸ் டு ஒர்க். இந்த ஆர்கனைசேஷனை வந்து நடத்தி செல்றதுக்காக தான். அங்கே வந்து ஆன்மீகத்திற்கான ஒரு இடத்த வந்து நம்ம கொடுக்க முடியாது. அதுதான் இந்த காலகட்டங்கள் இல்லையா. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து நாம வெறுமனே பௌதீக செயல்கள்ல நாம் ஈடுபட்டு இருக்கோம். ஆனா அதே செயலை வந்து பகவானே இது நீ கொடுத்துருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, இதை நான் வந்து செவ்வனே செய்யணும் அப்படின்னு நினைச்சுட்டு ஆற்றும் பொழுது ஆட்டோமேட்டிக்லி அது எல்லாமே வந்து பக்குவமான நிலையை வரும். அதுதான் ஆன்மதளம். ஸோ ஆன்மதளத்துல செயல்படுறது வேற, நம்ம இப்ப பேசுனது எல்லாமே பௌதிக தளத்துல இருந்து கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கேள்வி மற்றும் பதில். ஸோ இனிமேதான் அவர் வந்து புரிய ஆரம்பிக்கும். உன்மத்தமத்த ஜடலத் சம்ஸ்தாம் ததஸ்யமே வீர சிதிக்ஷேன சேதன அர்த்தஹ கியான் பவதா சக்ஷிதேன சப்தஹ பிரமத்தஸ்ய சாபிஷ்ட பேஷஹ. என்னை பார்த்து, ஓ மூடனே, ஜடமே, பைத்தியக்காரனே, நான் உன்னை தண்டிக்கிறேன், அப்போதுதான் உனக்கு புத்தி வரும் என்று கூறினார். யாரு? மன்னர். இது தொடர்பாக நாம் சொல்ல விரும்புவது என்னவென்றால், நான் ஜடமாகவும் செவிட்டு ஊமையாக இருந்த போதிலும் உண்மையில் நான் தன்னுணர்வு பெற்ற மனிதனாவேன் என்பதுவே ஆகலாம். இப்ப நீங்க மாதாஜி பத்மா மாதாஜி கேட்டாங்கல்ல கொஷின். எஸ், ஒருத்தருக்குமே அவங்களுடைய பக்தி லெவலை வச்சு அவங்க எந்த அளவுக்கு வந்து அந்த நிலையில வந்து நிலை பெற்றிருக்கிறார்கள் பொறுத்து அவர்களுடைய சுபாவம், நடத்தை, இது எல்லாமே வந்து மாறிண்டே இருக்கும். ஓகே, உண்மையில் நான் தன்னுணர்வு பெற்ற மனிதனா ஆவேன். இங்க வந்து அவர் வந்து டிக்ளரேஷனே கொடுக்குறார். யாரு? ஜடபாரதர். ஸோ ஐ எம் செல்ஃப் ரியலைஸ்டு சோல் அப்படின்றார். என்னை தண்டிப்பதனால் நீ அடையும் நன்மை என்ன? இப்ப எனக்கு நீங்க தண்டனை கொடுக்கறதுனால உங்களுக்கு என்ன லாபம் இல்லையா? உனது கணக்கின்படி நான் பைத்தியக்காரன் என்று உண்மையானால் பிறகு உனது தண்டனை செத்த குதிரையை அடிப்பது போன்றதாகும் சொல்லிட்டார். அதாவது அவருடைய செயலே வந்து அபத்தமானது அப்படிங்கிறத வந்து சொல்றாரு, சுட்டி காட்டுகிறார். அதனால் பயனொன்றுமே கிடையாது உனக்கு அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ ஒரு பைத்தியக்காரனை தண்டிக்கும் பொழுது அவனது வைத்தியம் நீங்கி விடுவது கிடையாது இல்லையா. பைத்தியக்காரனை போய் நீ தண்டனை கொடுத்தா அவன் வந்து இன்னும் அஜிடேட் ஆகும் இல்லையா, இன்னும் வந்து ஆக்ரோஷமா அவனுடைய கோபத்தை வெளிப்படுத்துவான். ஆனா அதே அன்பு கொண்டு நம்ம பேசணும்னா அவன் மாறுவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக உண்டு. உலகில் வாழும் ஒவ்வொருவரும் இயற்கையாகவே தவறான சில எண்ணங்களினால் பைத்தியக்காரனை போன்று செயல்படுகின்றனர். சில பேர் வெளிப்புற தோற்றத்துல தான் பைத்தியக்காரனா இருப்பாங்க. சில பேர் அவங்க செய்யக்கூடிய செயல்களே பைத்தியக்காரத்தனமா இருக்கும். அதாவது அஜ்ஞானத்துல இருந்து செய்யும் பொழுதுதான் ஹைப்பரா இருப்பாங்க, ஆனா அவங்களுக்கே தெரிஞ்ச மாதிரி செய்வாங்க. ஸோ அது வந்து ஒத்து போகாத ஒரு நிலையில கூட இருக்கும் இல்லையா. ஸோ அப்படி ஒரு நிலை வந்து அது வந்து பைத்தியக்காரனா போலதான் தோணும் அவங்களுக்கு. ஒரு திருடன் திருடுவது குற்றம் என்றும் திருடினால் தண்டனை கிடைக்கும் என்பதும் வந்து மேலும் வந்து அரசரின் தண்டனைக்கு ஆளாக நேரிடும் என்பதும் நன்றாக அறிந்திருப்பதோடு இல்லையா, ஏராளமான திருடர்கள் காவலர்களால் கைது செய்யப்பட்டு தண்டிக்கப்பட்டதையும் பார்த்திருப்போம். ஆனா இருந்தாலும் அவனிடத்துல வந்து திருடனும் இல்லையா,
அடுத்து எல்லாமே அபகரிக்கணும் அப்படிங்கிற ஒன்று அவன்கிட்ட இருந்தா மட்டும்தான் வந்து அதை வெளிப்படுத்த முடியும் இல்லையா? இருந்தும் அவன் மீண்டும் மீண்டும் திருடவே செய்கிறான். ஸோ திருடுவதின் மூலம் தான் மகிழ்ச்சி அடையலாம் என்னும் எண்ணம் அவனிடம் மேலோங்கி இருக்கிறது. ஸோ அந்த இடத்துல என்ன சொல்லப்படுகிறது என்றால், இருந்தும் அதாவது ஏராளமான திருடர்கள் காவலர்களால் கைது செய்யப்பட்டு தண்டிக்கப்படுவதையுமே அந்த திருடன் பார்த்திருப்பான் இல்லையா? ஆனாலும் இருந்தும் அவன் மீண்டும் மீண்டும் திருடவே செய்வான். இது நம்ம எங்க படிச்சோம் நம்ம இதுக்கு முன்னாடி? ஐ திங்க் கிருஷ்ணா புக் ரீடிங்கா? பரிஷித் மகாராஜ் பிராயச்சித்தம். பிராயச்சித்தம் வரும் இல்லையா அந்த இடத்துல? ஆமா, அவனுக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் அவன் திருப்பி போய் திருடதான் போவான். பிராயச்சித்தம் அப்படின்னா அவன் திருந்தணும்ன்ற அந்த உணர்வு அவனுக்குள்ள வராத வரைக்குமே அவன் திருடி வான். இதை வந்து நாம புரிஞ்சுக்கணும். பக்தியும் அதே மாதிரிதான். நம்ம வந்து பக்தியினுடைய மகிமையை வந்து மனசளவுல புரிஞ்சா மட்டும்தான் ஆழ்ந்து நம்மளால பக்தி செலுத்த முடியும். ஆனா அதே வந்து நம்ம பக்தி பேரளவுல பண்ணும்பொழுது அதனுடைய பாதிப்பு என்பது மிக மிக குறைவானது. இதை நாம தெரிஞ்சுக்கணும். திருடுவதன் மூலம் தான் மகிழ்ச்சி அடையலாம் என்று எண்ணி அவர்கள் மேலோங்கி இருக்கிறது இல்லையா? கஷ்டப்படாமலே சாப்பாடு சாப்பிடலாம். இதுதான் பைத்தியத்தினுடைய அடையாளம். இதுதான் உண்மையான பைத்தியம் இவங்கதான் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தடுத்து தண்டிக்கப்பட்ட போதிலும் திருடன் தனது திருடும் வழக்கத்தை நிறுத்துவது கிடையாது இல்லையா? ஆகையினால் தண்டனை பயனற்ற. ஒருத்தருக்கு தண்டனை கொடுத்தா அவங்க வந்து மாற்றத்திற்கு எடுத்துட்டு போகணும். இன்னொரு வாட்ட அவங்க வந்து அந்த செயலை செய்யக்கூடாது. அப்படிப்பட்டதுதான் தண்டனை. தண்டனை வந்து ஒருத்தரை வந்து திருத்தறதுக்காக இல்லையா? அந்த வாய்ப்பு இல்லைன்னா, அவன் அதை பற்றி யோசிக்கலன்னா கண்டிப்பா அவன் மீண்டும் மீண்டும் பெரிய பெரிய லெவல்ல திருட்டு பண்ணி மீண்டும் வந்து கைது செய்யப்படுவான், தண்டிக்கப்படுவான். இதெல்லாம் நிகழக்கூடிய ஒன்றுதான். ஓகே. ஸோ இத்தனையுமே எதுக்கு சொல்றாருன்னா, உடல் ரீதியான நோக்கம் இல்லையா? உடல் தளத்திலிருந்து நாம் நோக்கக்கூடிய ஒரு செயல் வந்து எப்படிப்பட்டது, அதே ஆன்மீக தளத்திலிருந்து நோக்குவது வந்து எவ்வளவு சிறந்தது அப்படிங்கிறதுமே ரொம்ப அழகா எடுத்துரைக்கப்படும். இதெல்லாம் ரகுகுணன் புரிஞ்சுக்கிட்டாரோ இல்லையா, நம்ம புரிஞ்சுக்கணும் அந்த கருத்துக்களை எல்லாம். எஸ். தேஜலட்சுமி மாதாஜி வாசிப்போம். शिशुक उवाच एतावत् अनुवाद परिभाषया प्रत्युतीर्थ मुनिवर उपसमशील उपराधान्यात्मय निमित्त उपभोगेन कर्माप्तं वयनन् राजयानम् अभि अधोवाह. हरे कृष्ण माताजी. ओम नमो भगवते वासुदेवाय. पदम 14. श्री सुक उवाच केदावत् अनुवदा परिभाषया प्रत्युदित मुनिवर उपसमशील उपरात्नात्मय्य निमित्त उपभोगेन कर्मरप्तं यपनयन् राजयानाम् अभिदवोवह. ஸ்ரீ சுகவாச சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்து கூறினார். ஏதாவத் அதே அளவு அனுவாத பரிபாஷைய மன்னரால் முன்பு திரும்ப திரும்ப கூறப்பட்ட வார்த்தைகள், பிரத்யுதீத்ய ஒன்றன் பின் ஒன்றாக அளிக்கப்பட்ட பதில்கள், முனிவர மாமுனிவர் ஜடபரதர் உபசமசீல தன்மையில் அமைதியும் சாந்தமும் உடையவராக இருந்தார். நிமித்த ஆத்மாவுடன் தொடர்பில்லாத பொருட்களின் அடையாளத்திற்கான அவரது காரணம் அறியாமை. உபபோகேன கர்மத்தின் விளைவுகளை ஏற்றுக்கொள்வதனால் கர்ம ஆரப்தம் இப்போது எய்தப்பட்ட செயலின் பயன் யபனயன் முடிந்து ராஜயானம் அரசரின் பல்லக்கினை அபி மீண்டும் ததா முன்போலவே உவாக தொடர்ந்து சுமந்தார். மொழிபெயர்ப்பு. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். சுகதேவ கோஸ்வாமி கூறினார், பரீட்சித்து மன்னரே, மன்னர் ரகுகணன் மிகச்சிறந்த பக்தரான மானுட பரதரை கடுமையான மொழிகளால் கண்டித்த போது அமைதிமிக்க அம்முனிவர் அவற்றையெல்லாம் பொறுத்து கொண்டு முறையாக பதில் கூறினார். அறியாமை என்பது உட்கருத்தின் விளைவாக வருவது. பரதர்
இத்தவறான கருத்தினால் பாதிக்கப்படவில்லை. அவரது இயற்கையான பணிவினால் அவர் தன்னை ஒருபோதும் உயர்ந்த பக்தனாக கருதியதே இல்லை. மேலும் அவர் தனது முன்னைய கர்ம வினை பயன்களை அனுபவிப்பதற்கும் தயாராக இருந்தார். பல்லக்கை தூக்குவதன் மூலம் தனது கடந்த கால தவறான செயல்களின் பலன்களை தான் அழித்து விட்டதாக ஒரு சாதாரண மனிதனைப் போல் அவர் எண்ணினார். இவ்வாறு நினைத்தபடி அவர் அப்பல்லக்கை தூக்கிச் சென்றார். பொருளுரை: பகவானின் சிறந்த பக்தன் தன்னை பரம சம்சானாக விடுதலை பெற்ற பரமஹம்சர் விடுதலை பெற்ற மனிதனாக ஒருபோதும் கருத மாட்டான். அவன் எப்போதும் பகவானின் பணிவான தொண்டனாக இருக்கிறான். எதிரான நிலைகள் அனைத்திலும் தனது முன்வினை பயன்களை அனுபவிப்பதற்கு அவன் சம்மதிக்கிறான். தன்னை துன்ப நிலையில் வைத்து விட்டதாக அவன் பகவானை ஒருபோதும் குற்றம் சாட்டியது இல்லை. இதுதான் சிறந்த பக்தனின் அடையாளம் ஆகும். தத்தே நு கம்பாம் மீக்ஷயமானக. நேர்மையான நிலையில் துன்புறும் பொழுது ஒரு பக்தன் இந்நேர்மாற நிலைகள் பகவான் தனக்களித்த சலுகைகள் என்று எப்போதும் கருதுகிறான். அவன் தனது தலைவனிடத்து சினம் கொள்வதில்லை. தன் எஜமானன் தனக்களிக்கும் நிலையில் அவன் எப்போதும் திருப்தி அடைகிறான். எச்சூழ்நிலையிலும் அவன் பக்தி தொண்டிற்காக தனது கடமைகளை தொடர்ந்து செய்கிறான். இவர் போன்ற மனிதன் வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைவதற்கான உயர்வுக்கு உறுதி அளிக்கப்படுகிறான். ஸ்ரீமத் பாகவத்தில் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. 10.14.8 தத்தே நுகம் பாம் சுச மீக்ஷ மானோ புஜ்ஞான ஏவாத்ம கிருதம் விபாகம் ஹிருத்வாக் வபுபீர் விதத்தன் நமஸ்தே ஜீவதே யோமுக்தி பதே சதாய பாக். போற்றுதற்குரிய பகவானே, உனது அளவற்ற கருணைக்காக காத்திருப்பவன் தன் முன்வினை பயன்களினால் துன்பம் அனுபவிக்க அருள்பட்ட போதிலும் அவன் தன் இதயத்தின் உள்ளிருந்து மரியாதைக்குரிய வந்தனங்களை உமக்கு செலுத்துகிறான். அவன் விடுதலை பெறுவதற்குரிய தகுதி உடையவன் ஆகிறான். ஏனெனில் அவனுக்கு உரிமை உடைய ஒன்றாகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சரியாவே 15. எஸ் பிரேமா மாதாஜி, உங்ககிட்ட புக் இருக்கு இல்லையா, நீங்க வாசிக்கும். ஏன்னா இது கரெக்டா ஸ்கேனிங் வரல. தச்சாபி பாண்டவேய சிந்து சௌவீரபதிஸ்தத்வ ஜிக்னசாயயா சம்யக் ஸ்ரத்தயா கிருதாகார தத்ருத்ய கிராந்தி மோஷனம் த்விஜ வச ஆஸ்ருத்ய பகுயோக கரந்த சம்மதம் துவாரயா ருஹ்யஹ சிரசாபாதமூலம் உபஸ்ருதஹ ஷமாபயன் விகத த்ருபதேவ சம்சய உவச. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பாவி பாண்டவே சந்து சௌபீர பந்து தத்வ ஜிக்ஞாஸ்யாம் சம்யக் சத்யா திக்ருதிகாஸ்ராஸ் தத்ருத்ய கதந்தி மோச்சனம் த்வஜவச ஆஸ்ருத்ய பகு யோக கிரந்த சம்மதம் திரவயா வருஹ்ய சிரசா பாத மூலம் உபஸ்ருத ஷமாபயன் விகத திருப தேவ சம்ய உவாச்ச. அவர் மாமன்னர் ரகுகணன் மேலும் அபி உண்மையில் பாண்டவேய, ஓ பாண்டவ குலத்தில் சிறந்தோனே, பரீட்சித் மகாராஜா, சிந்து சௌவீர பதி சிந்து மற்றும் சௌவீர பகுதியின் மன்னர், தத்துவ ஜிக்ஞாசம் முழு மொய்பொருளையும் பற்றி வினவி அறுதல், சம்யக் ஸ்ரத்தையா பலன்கள் மற்றும் மனதினை முற்றிலும் அடக்கியதிலான நம்பிக்கையினால், ஹிருதய கிரந்தி இதயத்தில் உள்ள தவறான கருத்துக்களின் முடிச்சு, மோசனம் ஆது நீங்குகிறது, துவஜவச அந்தணர்களின் ஜடபரதரின் வார்த்தைகள், ஆஸ்ருத்யா
கேட்டு பகு யோக கிரந்த சம்மதம் அனைத்து யோக முறைகள் மற்றும் அவர்களது சாஸ்திரங்களினால் அனுமதிக்கப்பட்ட திரவ்யா மிக விரைந்து அவ்ருஹ்ய கீழிறங்கி பல்லக்கிலிருந்து சிரசா தனது தலைமையினால் பாதம் மூலம் தாமரை திருவடிகளில் உபருஷ்ய வணங்குவதற்காக பாதங்களில் வீழ்ந்து ஷமாபயன் தனது குற்றத்திற்காக மன்னிப்பு வேண்டினார். விகத நிருபதேவ சமய அரசன் என்னும் தவறான ஆணவத்தை விட்டு அதனால் வணங்கத்தக்கவராக உவாச்ச கூறினார். மொழிபெயர்ப்பு. ஆல் குளோரிஸ் டு பிரபுபாதா. பிரபுபாதாக்கு ஜெய். சுத கோஸ்வாமி தொடர்ந்து கூறினார். ஓ பாண்டவ குலத்தில் சிறந்தவனே, பரீட்சித்து மன்னனே, சிந்து மற்றும் சௌவீரிய பகுதியின் மகாராஜர் ரகுகணன் முழு மெய்ப்பொருளையும் பற்றி கலந்துரையாடலில் மிகுந்த விருப்பமுடையவர். இத்தகுதி உடையவரானால் பரதரிடமிருந்து யோக சக்தி முறைக்கான அனைத்து சாத்திரங்களினாலும் அங்கீகரிக்கப்பட்ட தத்துவார்த்த கொள்கைகளை கேட்டறிந்தார். இவையே இதயத்தில் உள்ள முடிச்சின் இறுக்கத்தை தளர்க்கிறது. தன்னை மன்னனாக கருதிய அவரது உடலில் உணர்வு அழிந்தது. அவர் உடனே தனது பல்லக்கில் இருந்து விரைந்து இறங்கி தான் ஒரு சிறந்த அந்தணருக்கு எதிராக கூறிய கடுமையான மொழிகளுக்கு இறங்கி மன்னிப்பு பெறுவதற்காக பரதரின் தாமரை திருவடிகளில் தனது தலைப்படுமாறு நிலத்தில் விழுந்து வணங்கினார். பின்னர் அவர் பின்வருமாறு வழிபட்டார். பொருளுரை. பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார், ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விதுகு காலேன மகதா யோகோ நஷ்ட பரந்த சீட பரம்பரையின் பரம்பரை தொடரினால் பெரியோருக்கு அளிக்கும் மரபு. மாதாஜி நீங்க அழுறீங்க. சீட பரம்பரையின் பரம்பரை தொடர்பினால் பெரியோருக்கு மரியாதை அளிக்கும் மரபாரினில் இருந்தது. ராஜ ரிஷிகளும் அறிந்தனர். இவ்வழி உரிய காலத்தில் இம்மரபு மாய்ந்து பாரினில் எங்கும் இன்றும் மறைந்தது போல தோன்றுகிறது. சீட பரம்பரையின் மூலம் இந்த ராஜ ரிஷிகள் வீற்றிருந்த அதே நிலையில் இருந்தது. முன்னர் அவர்கள் வாழ்வின் தத்துவத்தை உணரக்கூடியவர்களாக இருந்தனர். அதனால் குடிமக்களை எவ்வாறு அநிலைக்கு கொண்டு வர முடியும் என்பதையும் அவர்கள் நன்கறிந்தனர். அதாவது ஜனன மரண சிக்கலிலிருந்து குடிமக்களை எவ்வாறு மீட்கலாம் என்பதையும் அவர்கள் அறிந்திருந்தனர் என்று கூறலாம். தசரத சக்கரவர்த்தி அயோத்தியை ஆண்டு கொண்டிருந்த பொழுது ராமலக்குவனை கொண்டு ஒரு அசுரனை கொல்ல வேண்டும் என்பதற்காக விஸ்வாமித்திர முனிவர் அங்கு வந்தார். சபையினுள் வந்த விஸ்வாமித்திரரை வரவேற்கும் போது மன்னர் அவரிடம் ஜிஷ்டம் யத்யத் புனர் ஜன்ம ஜயாய, ஜனன மரணத்தினை வெல்வதற்கான அவரது முயற்சி நன்றாக நடைபெற்று கொண்டிருக்கிறதா என்று கேட்டார். வேத நாகரிகத்தின் ஒட்டுமொத்த முறையும் இவ்வடிப்படையில் அமைந்ததுதான். நாம் பிறப்பு இறப்பினை எவ்வாறு வெல்வது என்பதை கண்டிப்பாக அறிய வேண்டும். மகாராஜா ரகுகணனும் வாழ்வின் இந்த நோக்கத்தினை நன்கறிவார். ஆகையினால் மானிட பரதர் வாழ்க்கை தத்துவத்தை அவர் முன் வைத்த போது அவர் உடனே அதனை போற்றி புகழ்ந்தார். இதுதான் வேத சமுதாயத்தின் அடித்தளமாகும். அறிஞர்களும் அந்தணர்களும் முனிவர்களும் பொதுமக்கள் எவ்வாறு பயனடைவர் என்பதை வேத நோக்கம் அறிவுறுத்தும் ராஜநீதியை நன்கு அறிந்திருந்தனர். அதனால் எல்லாம் வெற்றி அடைந்து மகாராஜா ரகுகணன் மனித வாழ்வின் மதிப்பினை புரிந்து கொள்வதற்காகத்தான் இவ்விரைவினை அடைந்தவராவார்.
அதனால் அவர் தான் மானுட பரதரை கடிந்து கூறிய மொழிகளுக்காக மனமிறங்கி பல்லக்கிலிருந்து இறங்கி அவரது மன்னிப்பை பெறுவதற்காகவும் அதன் மூலம் பிரம்ம ஜிக்ஞாசம் முழு மெய்ப்பொருளை பற்றி வினவியறிதல் என்னும் வாழ்வினை மதிப்பினை பற்றி மேலும் அறிவதற்காகவும் பரதரின் தாமரை திருவடிகளில் விழுந்து வணங்கினார். தற்காலத்தில் அரசர் உயர் பதவிகளில் உள்ளோர் வாழ்வின் முக்கியத்துவத்தை அறியாதிருந்தனர். மேலும் தெய்வீக மகான்கள் வேத ஞானத்தினை பிரச்சாரம் செய்ய முயன்றால் இந்த நிர்வாகிகள் அவர்களுக்கு தங்கள் மரியாதைக்குரிய வணக்கங்களை தெரிவிப்பதற்கு பதிலாக அங்கு அந்த ஆன்மீக பிரச்சாரத்திற்கு முட்டுக்கட்டையாக இருக்கின்றனர். அதனால் முன்பிருந்த முடியாட்சி சொர்க்கம் என்றும் இப்போதிருக்கும் நிலை நரகம் என்றும் ஒருவன் தாராளமாக கூறலாம். கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகான போப்பட்ஸ். ஓகே. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மह्यं ததாதி ஸ்வபதாண்டிகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதகாந்தா நமஸ்துதே. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं भंगुं लंघायते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानंद माधवं श्री कृष्ण चैतन्य ஈஸ்வரம். ஸோ இப்போ நாம சுகதேவ் கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜாக்கு சொல்றார். இப்போ இது வரைக்குமே ஜடபாரதர் ரகுகணன் கேட்ட கேள்விகளுக்கு எல்லாமே அவர் ஆன்ம தளத்திலிருந்து ரிப்ளை கொடுத்தார். அவர் கேட்டது எல்லாமே பௌதிக தளத்திலிருந்து கேட்டார். ஏன்னா அவர் தோற்றம் பௌதிக தளத்திலே அவர் ரிப்ளை பண்ணுவாரான்னு அவருக்கு தெரியாது. இவருடைய உண்மையான ஞானத்தினுடைய நபலை புரிஞ்சுக்கக்கூடிய கெப்பாசிட்டி ரகுகணனுக்கு இல்லை இல்லையா? அதனால்தான் ஆத்ம ஞானத்தை தேடி சென்று கொண்டிருக்கிறார். யார்கிட்டயாவது கேட்டு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் அவர் பல்லக்கல்ல ஏறி போயிட்டு இருக்கார். ஓகே. சோ அப்படிப்பட்ட நிலையில இப்போ இந்த அனுவாத பரிபாஷைய இல்லையா சுகதேவ் கோஸ்வாமி சொல்றார். அதே அளவு, அதாவது பரீட்சித் மன்னர் ரகுகணன் மிகச்சிறந்த பக்தரான மானுட பரதரை கடுமையான மொழிகளால் கண்டித்த போது அமைதிமிக்க அம்மாமுனிவர் மாமுனிவர் அவற்றையெல்லாம் பொறுத்து கொண்டு முறையாக பதில் கூறினார். அவ்வளவு பேஷன்ஸா இல்லையா? எப்பவுமே பொறுமையோட நீங்க அதாவது பாவக்காவை போல இருக்கக்கூடிய கசப்ப சொன்னா கூட அதை ஏத்துக்கக்கூடிய பக்குவம் வரும். அதே நீங்க கோவத்தோட நீங்க இனிப்பான ஒரு விஷயத்த சொன்னா கூட யாரும் எடுத்துக்க மாட்டாங்க இல்லையா? இதுதான் மனிதர்களுடைய இயல்பு இல்லையா? இந்த இடத்துல மன்னர் கோவத்தோட பேசினார். அதுவுமே அவரை வசைப்பாடினார். ஆனா அந்த வசைப்பாடுதல்ல அவர் எவ்வாறு அதற்கான பதில கொடுத்தார் என்பதை நம்ம முந்தைய ஸ்லோகம் வரைக்கும் படிச்சோம். ஆனா அதுல கோபம் கிடையாது இல்லையா? நீங்க அவர் வெளிப்படுத்தின விதம் என்னது? எஸ், நீங்க சொன்னது ரைட்டு தான், நான் ஜடம் தான், நான் அதாவது இந்த உடல் ஜடம் தான், ஆனா நான் இந்த உடல் கிடையாது, நான் ஆன்மா அப்படின்னா எந்த அளவுக்கு பொறுமையா அவர் அலசி ஆராய்ந்து சொல்லியிருப்பார். இவ்வாறு பேசும்போது மன்னர் ரகுகணனுக்கு எப்படி இருந்திருக்கும்? அப்படியே தூக்கி வாரி போட்டிருக்கோம் இல்லையா? சோ அந்த ஒரு நிலையில இருந்தார் அவர் ஆக்சுவலி. சோ இப்போ கடுமையான வார்த்தைகளால பேசினது யாரு? ரகுகணன். ஆனா அதை அவர் கடுமையாவே எடுத்துக்கல. அவர் திஸ் இஸ் த குவாலிட்டி ஆஃப் ஏ வைஷ்ணவா. ஓகே. அதாவது கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி அண்ட் உத்தம அதிகாரி இல்லையா? கனிஷ்ட அதிகாரி அடுத்தவங்க நமக்கு ரெஸ்பெக்ட் பண்ணணும் இல்லையா? உடல் தளத்துல இருந்து தான் பேசுவாங்க. அவங்க ஆத்மபூர்வமா எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அலசி ஆராயக்கூடிய பக்குவம் அவங்களுக்கு கிடையாது. ஓகே.
ஆனால் வெறுமனே பௌதிக தளத்துல இருந்து தான் எல்லாமே எதிர்பார்ப்பாங்க. ஓகே, இது வந்து கனிஷ்ட அதிகாரி. மத்தியம அதிகாரி வந்து அவங்க செய்யறது கூட மரியாதைகள் பௌதிக தளத்துல இருந்து தான் இருக்குமே ஒழிய ஆன்ம தளத்துல இருந்து இருக்காது. ஓகே, இது வந்து கனிஷ்டம். மத்தியம அதிகாரிக்கு ஆத்ம தளம் உண்டு. அவருக்கு ஆத்மா என்னன்னு தெரியும் இல்லையா? தான் உடல் அல்ல ஆன்மா. தன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் கூட வந்து அவரால் உள்ளதை உள்ளபடி புரிஞ்சு கொள்ளக்கூடிய தகுதிகள் வந்து கண்டிப்பாக அந்த பண்புகள் அவரிடத்துல இருக்கும். ஆனா அது தெரிந்தாலும் அவரிடத்துல பக்குவம் என்பது அவ்வளவு 100% இருக்காது. அதுதான் உத்தம அதிகாரிக்கும் மத்தியம அதிகாரிக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். ஓகே, சோ அப்ப என்ன ஆகும்னாக்கா மத்தியம அதிகாரியா இருக்கிறவங்க வந்து சில சமயத்துல பொறுமையின்மை இருக்கலாம், சில சமயத்தில் நேரடியாக அவர்கள் கண்டிக்கலாம் இல்லையா? இந்த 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 பாவங்கள் வந்து இந்த மத்தியம அதிகாரி இடத்துல இருக்கும். ஆனா அதே உத்தம அதிகாரி வந்து ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும்தான் கோவப்படுவார். எங்கே பக்தர்களுக்கு நிந்தனை ஏற்படுகின்றதோ, எங்கே இறைவனுக்கு நிந்தனை ஏற்படுகின்றதோ அந்த சூழல்ல மட்டும்தான் அவங்களுக்கு கோபம் வரும். வேற எந்த சூழலையுமே அவங்களுக்கு கோபம் வராது. அவங்களுக்கு மன்னிக்கக்கூடிய அந்த கருணை உள்ளம். ஏன்னா எதிர்த்தரப்புல பேசிக்கொண்டிருப்பவன் வந்து உடல் தளத்திலிருந்து பேசுறான். அவன் நாம அதை வந்து குரோதமா எடுத்துட்டோம்னா அந்த பாவமே அவனுக்கு போய் சேரும் இல்லையா? அவன் அதுக்கும் சேர்த்து அனுபவிக்கணும். அதனாலதான் அதை வந்து இக்னோரே பண்ணிடுவாங்க அவங்க. அந்த அதாவது இப்போ ஜடபாரதர் எப்படி மன்னர் ரகுகணனை வந்து தவறாகவே எண்ணவில்லை இல்லையா? ஆனா மன்னர் ரகுகணன் பேசியது தவறான வார்த்தைகள் தான். ஆனால் அதை தவறாகவே பேசியிருந்தாலும் அதை தவறாகவே எடுத்துக்காத ஒரு பக்குவத்துல இருக்கார். அதுதான் உத்தம பக்தருடைய குவாலிட்டி. ஏன்னா இவருக்கு வந்து ஒரு ஞானத்தை கொடுத்து இனிமே அவர் இந்த மாதிரி எல்லாம் பேசாத ஒரு மார்க்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும். அதுதான் வந்து ஒரு உத்தம அதிகாரியுடைய கடமையும் கூட இல்லையா? அறியாமை என்பது உட்கருத்தின் விளைவாக வருவது. பரதர் தவறான கருத்தினால் பாதிக்கப்படவே இல்லை. ஸோ தட் இஸ் த குவாலிட்டி ஆஃப் எ பியூர் டிவோட்டி. அவர் இயற்கையினான பணிவினால் அவர் தன்னை ஒருபொழுதும் உயர்ந்த பக்தனாக கருதியதே கிடையாது. ஸோ அவருடைய நிலை வந்து அவருடைய பண்புகள் வந்து உத்தம அதிகாரியுடைய குவாலிட்டிஸ் இருந்தாலும் தான் உத்தம அதிகாரி அப்படிங்கிற அந்த பாவத்தை வந்து எப்பவுமே உத்தம அதிகாரி வெளிப்படுத்த மாட்டான். தான் இன்னும் எந்த இடத்துல இன்னும் வந்து தாழ்ந்து இருக்கின்றோம் என்பதை மட்டும்தான் அவங்க யோசிப்பாங்க. அவங்களுடைய பக்தி தொண்டுல எங்க இடத்துல நாம பற்றாக்குறையில உட்கார்ந்துருக்கோம் அப்படிங்கிறத மட்டும் தான் யோசிப்பாங்களே ஒழிய தான் உயர்வான அதாவது பக்தி தொண்டெல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னு எல்லார்ட்டையுமே வந்து பிரகடனம் எல்லாம் படுத்த மாட்டாங்க. ஸோ அப்படி படுத்துறவங்க வந்து கனிஷ்ட நிலையில இருக்கிறவங்க தான். ஓகே, மேலும் அவர் தனது முந்தைய கர்ம வினை பயன்களை அனுபவிப்பதற்கும் தயாராக, ஏன்னா போன ஜென்மத்தினுடைய அதாவது கர்மங்களை எல்லாம் அவர் கழிச்சுதான் ஆகணும் இல்லையா? அதுல இது ஒரு பாகமாக அவர் எண்ணிக்கொள்வார். ஸோ எப்பவுமே இந்த உத்தம அதிகாரிகள் அவர்கள் வாழ்க்கையில வரக்கூடிய நன்மை தீமைகளுக்கு எல்லாமே வந்து தீமைகளான ஒரு ஒரு சூழ்நிலைகளுக்கு எல்லாமே அதான் ரிவர்சல்ஸ் சொல்லுவாங்க இல்லையா? அதை வந்து அப்படியே ஏத்துக்கணும்ன்ற மனப்பக்குவத்தை வந்து வளர்த்திருப்பாங்க. ஓகே, ஸோ மேலும் பல்லக்கை தூக்குவதன் மூலம் தனது கடந்த கால தவறான செயல்களின் பலனை தான் அழித்து விட்டதாக ஒரு சாதாரண மனிதனை போல எண்ணினார் இல்லையா? இவ்வாறு நினைத்தபடி அவர் அப்பல்லக்கை தூக்கி சென்றார். ஸோ அப்படி நினைச்சிட்டுதான் தூக்கிட்டு போனார். பகவானின் சிறந்த பக்தன் தன்னை பரமம்ச விடுதலை பெற்ற மனிதனாக ஒருபொழுதும் கருத மாட்டான். எஸ்பெஷலி கனிஷ்டாதிகாரி வேணா சொல்லுவான் இல்லையா? கனிஷ்டாதிகாரி நான் எல்லாத்த விட ஹையஸ்டா அச்சீவ் பண்ணிட்டேன் இல்லையா? ஸோ அப்படின்னு நினைப்பான். ஆனா உண்மையிலே கிடையாது. அவன் எப்பொழுதும் பகவானின் பணிவான தொண்டனாகவே இருக்கின்றான் இல்லையா? எப்பவுமே ஹம்பிள் டிவோட்டியா இருப்பான். எதிரான நிலைகள் அனைத்துமே, அதாவது வாழ்க்கையில எதிர்பாராத திருப்பங்கள் எல்லாம் ஏற்பட்டாலும் அது நமக்கு பாதகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலாக அமைந்தாலும் கூட அது எல்லாமே நம்முடைய முன்பயனுடைய வினை என்று எடுத்துக்கொண்டு அதை அவ்வாறே சகித்து கொள்றதுக்கான ஒரு பண்பை வந்து வளர்த்துக்குவாங்க. ஸோ அதனால அதை அனுபவிக்கணும்னு நினைச்சிருவாங்க. தன்னை துன்ப நிலையில் வைத்து விட்டதாக அவர் பகவானை ஒருபோதும் நிந்திக்க மாட்டாங்க. இதுதான் ஒரு சிறந்த பக்தனுடைய அடையாளமாகும், குவாலிட்டி. தத்தேன அனுகம்மம் சுசுமீக்ஷமானா. இந்த ஸ்லோகம் ஐ திங்க் உங்களுக்கு ராதிகா மாதாஜி நிறைய வாட்டி சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த இது உண்டு, இந்த ஸ்லோகம் வந்து நானே ஒரு வாட்டி வந்து பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம். தாயபாக் அப்படிங்கறது வந்து சொல்லுவாங்க. ஓகே, ரொம்ப முக்கியமான ஸ்லோகம் இது, மனப்பாட ஸ்லோகமே இது. ஸோ நேர்மாறான நிலைகளில்
துன்புறும் பொழுது ஒரு பக்தன் இந்நேர்மானமான நிலைகள் பகவான் தனக்கு அளித்த சலுகைகள் என்றே எப்பொழுதும் கருதுகின்றார். இதுதான் நமக்கு பகவான் கொடுத்திருக்கக்கூடிய கருணை அப்படின்னு நினைப்பாங்க. அவன் தனது தலைவனிடத்துல வந்து சினம் கொள்வது கிடையாது, மாஸ்டர் இல்லையா? தன் எஜமானன் தனக்களிக்கும் நிலையில் அவன் எப்பொழுதும் திருப்தி அடைகின்றான். அதாவது ஓகே, இதெல்லாம் நம்ம ஏத்துக்கணும் அப்படிங்கிற அந்த பக்குவத்தோட வந்து செயல்பட ஆரம்பிக்கிறான். எச்சூழலிலும் அவன் பக்தி தொண்டிற்காக தனது கடமைகளை தொடர்ந்து செய்கின்றான். ஓகே, அவன் இது போன்ற மனிதன் வீடு பேறு பெற்று முழுமுதற்களை அடைவதற்கான உயர்வுக்கு உறுதி அளிக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு பாவத்தை கொண்ட ஒரு ஜீவன் தன்னுடைய செயல்கள் அனைத்துமே வந்து சங்கடங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் சகித்து கொண்டு அவர்கள் வந்து செல்லும் பொழுது, செயல்படும் பொழுது அவங்க வந்து பகவானிடத்தில் சேர்வதற்கான வாய்ப்புமே வந்து உறுதிப்படுத்தப்படுகிறது. ஸ்ரீமத் பாகம் தத்தே அனுகம்பாம் சுஷமீக்ஷமானோ புஞ்சான ஏவாத்மா கிருதம் விபாகம் கிருத்வா வபுவே விததன் நமஸ்தே ஜீவேதயோ முக்தி பதே சதாயபாக் போற்றுதற்குரிய பகவானே இல்லையா? உமது அளவற்ற கருணைக்காக காத்திருப்பவன் தனது முன்வினை பயன்களால் துன்பம் அனுபவிக்க அருளப்பட்ட போதிலும் அவன் தனது இதயத்தின் உள்ளிருந்து மரியாதைக்குரிய வந்தனங்களை வந்து உமக்கு செலுத்துகிறான். எஸ், வாழ்க்கையில நமக்கு என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அதை சகித்து முன்னேறுவதற்கான ஒரு மார்க்கத்தை மட்டும்தான் தெரிவிக்கணும். அதுதான் உத்தம அதிகாரியுடைய குவாலிட்டிஸ். ஸோ உள்ளிருந்து மரியாதைக்குரிய வந்தனங்களை செலுத்துகின்றான். ரெஸ்பெக்ட்ஃபுல் ஒபேசன்சஸ். அவன் விடுதலை பெறுவதற்குரிய அப்படிப்பட்டவன் தான் வந்து இந்த உலகத்துல விடுதலை பெறுவதற்காக தகுதிகள் படைக்கப்பட்டவன். ஏனென்றால் அது அவனுக்கு உரிமை உடையது ஒன்றாகி விடுகிறது இல்லையா? அதுதான் அவனுடைய பர்த் ரைட் இல்லையா? ஸோ அந்த முக்தி என்பது, மோட்சம் என்பது அவனுக்கு ஒரு அவனுடைய பிறப்பு உரிமை மாதிரி ஆயிடுறது ஆக்சுவலி. இது நாளைக்கு எடுக்கட்டுமா? டைம் 5 minutes தான் இருக்கு. நாளைக்கு பண்ணலாம் மேடம். ஓகே, பெரிய ஸ்லோகமா இருக்கு. ஓகே மாதாஜி. இருக்கா? எனி டவுட்ஸ் இது வரைக்கும்? மன்னர் ரகுகன் பரதர் இன்னைக்கு எல்லாம் நல்லா புரிஞ்சுது மாதாஜி. இப்ப நல்லா புரிஞ்சிருச்சு. கனவெல்லாம் கிடையாது, நினைவால தான் பேசுறது. அந்த லைவ் ஷோ ஒன்லி. இப்ப நான் உங்களை வந்து டீஸ் பண்றேன்னா நீங்க அதுக்கு பதில் வந்து இல்லையா நல்ல விதத்துல எடுத்துட்டு எனக்கு ரிப்ளை பண்ணீங்கன்னா எப்படி இருக்கும்? அதே மாதிரிதான் அந்த சம்பாஷணை கூட. ஓகே, ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதாரூபியஷ கிருபா சிந்துபியவச்ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸோ 15